ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாழ்க வளமுடன் மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, போயாச்சு. ஸோ போன வாரம் ஒரு 23 ஸ்லோகா வரைக்கும் முடிச்சிருப்போம் இல்லையா? அப்புறம் ஸ்லைட்ஸ் வந்து 15 ஸ்லைட் வரைக்கும் பண்ணியிருக்கோம். ஆமா மாதாஜி. சரி, இப்போ இனிமே ஸ்டோரி மாதிரி இருக்கும், கதை கேட்குற மாதிரி. ஓகே, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் செய்வ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயம் உதீரயேத் நஷ்டப்ராயேஷு ஆபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் भगवत्य उत्तम श्लोके भक्तिर्भवति नैस्तिकी। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जने शलाकय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी विश्वभानुषुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्रीकृष्ण चैतन्य प्रभु नित्यानन्द श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृन्द। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஓகே, நாம் இன்னைக்கு பவானை எப்படிலாம் சேவிக்கணும் அப்படிங்கிறத பத்தி சொல்றதுதான் இந்த 23வது ஸ்லோகத்துல இருந்து பாத்தீங்கன்னா, அவருடைய விரிவங்கங்கள், அவருடைய பௌதீக ஆற்றல், ஆன்மீக ஆற்றல் இல்லையா, இதெல்லாம் பற்றியுமே வந்து சொல்லப்படுகிறது. சரி, அதுக்கு முன்னாடி இப்போ நமக்கு டிஸ்கஷன்ஸ் எல்லாம் இருந்தது நம்ம இல்லையா, ஆத்மாராமா எல்லாம் நம்ம படிச்சோம் இல்லையா. இப்போ 17வது ஸ்லோகத்துல இருந்து 26வது ஸ்லோகம் வரைக்குமே இந்த கவரேஜ் இதை பத்தி, அதாவது ஆல்ரெடி நம்ம போன வாரம் படிச்சோம். அதாவது தெய்வ சம்பத்தி அப்படிங்கிறது அந்த குவாலிட்டிஸ் 26 குவாலிட்டிஸ் 16th சாப்டர் முதல் 3 ஸ்லோகங்களை ஒரு முறை நாம நன்னாவே ரிவிஷன் பண்ணோம் இல்லையா. ஸோ வர்சஸ் அஸ்வத்தாமா இந்த டிவைன் வந்து அர்ஜுனா தெய்வீகமான இயல்புகளை கொண்டு, ஸோ அவங்களுடைய த வே ஆஃப் அவங்க எப்படி வந்து அந்த செயல்பாடுகளை எடுத்துட்டு போறாங்க. ஒரு தெய்வீக குணம் இருக்கிறவங்க வந்து அடுத்தவங்க கஷ்டப்படணும், அடுத்தவங்க சங்கடப்படணும் அப்படிங்கிற ஒரு செயல்கள் வந்து கண்டிப்பாக அவர்கள் செய்யவே மாட்டார்கள். ஸோ அவங்களோட எண்ண ஓட்டமே எப்படி இருக்குன்னா ரொம்ப பாசிட்டிவா, அடுத்தவங்க தவறு இழைக்கிற நிலையில இருந்தா கூட, அவங்க தவறே இழைச்சிருந்தா கூட அவங்கள மன்னிக்கக்கூடிய ஒரு மனோபாவத்தோட இருப்பாங்க இல்லையா. ஆனா இதே அசுர இயல்புகளா இருக்கிறவங்க வந்து எப்பவுமே, அதாவது கோபத்தோடையுமே, அதாவது மேலும் வந்து அடுத்தவங்களுக்கு துன்பத்தையே விளைவிக்கக்கூடிய அத்தகைய இயல்புகளோடு இருப்பாங்க. பொறாமை இல்லையா, அதுக்கப்புறம் பேராசை, இந்த மாதிரியான ஒரு அஜ்ஞானம், கோபம், இதில் எல்லாமே அவங்களுக்கு வந்து அந்த குணாதிசயங்கள் உண்டு. கோபம் என்பது அஜ்ஞானம், அதுவே அசுர இயல்பு தான். ஸோ கோபம் கொள்ளவே கூடாது. ஆக்சுவலி கோபம் எப்போ கொள்ள வேண்டும் என்றால், இறைவனை நிந்திப்பவர்கள், இறைவனுடைய பக்தர்களை நிந்திப்பவர்கள், அவங்களுக்கு மட்டும்தான் நமக்கு கோவப்படணும். மற்றபடி வேற எந்த விஷயத்துக்குமே நாம இந்த பிரபஞ்சத்துல கோபப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா இந்த உலகத்துல நாம வந்து ஒரு தற்காலிகமான ஒரு நிலையில தான் நம்ம எல்லாருமே இருந்துட்டு இருக்கோம். அதனால அப்படிப்பட்ட ஒரு உண்மையை அறிந்த பிறகு நாம ஒரு தவறு இழைத்த பிறகு அதை வந்து நம்ம மாற்றி அமைத்துக்க முடியாது இல்லையா.
அந்த தவறுக்கான தண்டனை வந்து செய்தவங்க அனுபவிப்பாங்க கண்டிப்பா. ஆனா அதை எப்படி நம்ம டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம யோசிக்கணுமே ஒழிய, அந்த தவறை இழைத்தவர்களை நம்ம வந்து திட்டிக் கொண்டும் அவங்கள துன்புறுத்துறதுலுமே எந்த பிரயோஜனமே கிடையாது இல்லையா? ஸோ இது சாதாரணமான, அதுக்காக கொலை பண்ணிட்டு அவங்களுக்கு வந்து தண்டனையே கொடுக்க கூடாதா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எந்த சுச்சுவேஷனுக்கு எப்படி வந்து செயல்படணுமோ அதுக்கேற்ற மாதிரி இல்லையா? இடம், பொருள் அதற்கேற்றவாறு நம்ம செயல்களை வந்து அமைத்துக் கொள்ளணும் இல்லையா? ஒரு கொலைகாரனுக்கு வந்து கருணை என்பது கண்டிப்பாக கிடையாது. அவன் இங்கேயே அவன் தூக்கு தண்டனை அனுபவித்தால் மேல போயிட்டு நரக உலகத்துல அவன் கஷ்டப்பட வேண்டியிருக்கான். அதுதான் உண்மை. இங்க அவன் எஸ்கேப் ஆயிட்டா மேல உலகத்துல அவன் வந்து கஷ்டப்படணும். ஓகே, இப்போ இந்த இந்த நிலை எதற்காக, இதனுடைய பேக்ரவுண்ட் சூழல் என்னன்னாக்கா, ஸோ 18வது நாள் போர் முடிந்த பிறகு இல்லையா? ஸோ அதாவது கௌரவர்கள் தரப்புல எல்லாருமே மடிந்த பிறகு இல்லையா, இந்த பக்கம் வெறுமனே பஞ்ச பாண்டவர்கள் அவருடைய 5 பிள்ளைகள் ஆல்ரெடி. அர்ஜுனனுடைய முதல் மகன் யாரு? ஸோ பரீட்சித் மகாராஜோடைய தந்தை, டக்குன்னு ஞாபகம் மாட்டேங்குது பேரு, அபிமன்யு மாதாஜி. அபிமன்யு இல்லையா? அபிமன்யு ஒருத்தன் தான் மரணமே. 5 பேருமே, அதாவது சுபத்திரனுடைய மகன் மட்டும்தான் மரணித்தான் இல்லையா? ஆனா அபிமன்யு மரணத்துக்கு பிறகு இவங்க 5 பாண்டவர்களுமே உண்டு இல்லையா? ஸோ அதாவது திரௌபதியுடைய 5 பிள்ளைகளுமே இருந்தாங்க. அவங்க எல்லாருமே அயர்ந்து தூங்கிட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி இது நம்ம கதை நமக்கு மகாபாரதத்துல நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? குந்தி, அதாவது காந்தாரியினுடைய சாபம் யாருக்கு கிடைக்கிறது? திரௌபதிக்கு கிடைக்கிறது இல்லையா? ஏன்னா காந்தாரியினுடைய 100 பிள்ளைகளுமே வந்து கொல்லப்பட்டார்கள். ஸோ அந்த 100 பிள்ளைகளுடைய மரணத்தை வந்து அவளால சகித்து கொள்ள முடியவில்லை. ஸோ ஈவன் கிருஷ்ணருக்கு கூட அவங்க தான் சாபத்தை கொடுக்குறாங்க. ஆனா அது எல்லாமே இறைவனுடைய திட்டங்கள் தான். ஓகே, ஏன்னா எது வம்சமுமே வந்து அழிந்து அவங்க எல்லாருமே மீண்டும் வந்து அந்த வைகுண்டம், அந்த பூலோகத்திற்கு செல்ல வேண்டிய காலகட்டங்கள் வந்தாச்சு. அதனால இந்த சூழல் எல்லாமே வந்து துவாரகையுமே வந்து நீருக்குள்ள மூழ்க வேண்டிய சுச்சுவேஷன், அந்த வைபவங்கள் எல்லாமே இல்லையா? ஸோ இது எல்லாத்தையுமே சேர்த்து வச்சு எல்லாரும் நினைக்கலாம் காந்தாரி சாபம் தான் பலிச்சது அப்படின்ட்டு. எப்பவுமே நம்ம ஒரு கேரக்டரை வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஈவன் அர்ஜுனனை காட்டிலுமே நாம் எப்பவுமே கர்ணனை தான் ரொம்ப போற்றி புகழ்வோம் இல்லையா? இது உண்டு. நீங்க மகாபாரதம் சொல்றவங்கள கூட பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனன், அதாவது கர்ணனுடைய கொடைவள்ளல் தன்மைக்கே வந்து ஒரு 2 நாள் எடுத்துப்பாங்க இல்லையா? அவனுடைய குவாலிட்டிஸ் சொல்றதுக்கு வந்து 2 நாள் எடுத்துப்பாங்க இல்லையா? ஆனாலும் அவன் யாரிடத்தில் சமர்ப்பணம் ஆகியிருந்தான்? அதர்மத்திடம் சமர்ப்பணம் ஆகியிருந்தான். அதர்மத்திடம் சமர்ப்பணமான ஒரு தர்மமான மனிதராக இருந்தாலும் அவனும் அதர்மியே இல்லையா? அப்படிப்பட்டவனுக்கு வந்து நம்ம அவ்வளவு உயர்வான ஒரு ஸ்தானத்துல இருந்து நம்ம வந்து பேசப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது இல்லையா? ஸோ நீங்க நம்ம தமிழ்ல பாத்தீங்கன்னாக்கா இந்த கருத்துக்கள் வந்து கண்டிப்பா நானே காதார கேட்டிருக்கேன். அதாவது ஒரு 12, 13 வயசு இருக்கும் பொழுது நான் போயிடுவேன், மகாபாரதம் ராமாயணம் கேட்கறது எல்லாமே. அதெல்லாம் ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கேக்குதுங்களா? கேக்குது. ஏன்னா சடனா அவருடைய ஏர்பாட்ஸுக்கு கனெக்ட் ஆன மாதிரி எனக்கு தோணிட்டு, அதனால தான் கேட்டேன். ஸோ இந்த 5 பிள்ளைகளுடைய, அதாவது இன்னைக்கு நான் எப்படி என்னுடைய பிள்ளைகள் எல்லாம் வந்து கஷ்டப்படுறாங்களோ அது போல நீயும் உன் பிள்ளைகளை விட்டு நீயும் இழந்து நீயும் கஷ்டப்படுவ அப்படிங்கிற சாபத்தை வந்து யார் கொடுக்கறது? காந்தாரி வந்து திரௌபதிக்கு கொடுக்குறாங்க இல்லையா? ஸோ அந்த 5 பிள்ளைகளுமே ஸோ கடைசி வரைக்குமே ஒரு பாண்டவனை கூட கொல்ல முடியலையே என்ற ஆதங்கம் யாருக்கு? துரியோதனன். ஓகே, அதனால தன்னுடைய, அதாவது மாஸ்டர் இல்லையா, அதாவது என்ன சொல்லுவாங்க, மாஸ்டருக்கு என்ன சொல்லுவாங்க, முதலாளி இல்லையா, அப்படியே அடிச்சுக்கலாம் அப்படின்னா அவர், அதாவது நண்பன் என்ற முறையிலும் சரி, அவர் இட்டைய கட்டளை வந்து துரியோதனன் இட்ட கட்டளை வந்து சிறமேற்கொண்டு செய்பவன் தான் அஸ்வத்தாமன் இல்லையா? ஏன்னா சிறுபிராயத்திலேயே வந்து வறுமையில் இருந்து
ஸோ நிறைய விஷயங்கள்ல வந்து துரோணாச்சாரியார் வந்து அதாவது அஸ்வத்தாமனால வந்து ரொம்பவுமே ஃபிளெக்சிபிள் ஆக வேண்டியவர், அதாவது அவர் எல்லாத்துக்குமே அட்ஜஸ்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்தது. யாரால வந்ததுனாக்கா அஸ்வத்தாமனா தான் இல்லையா? சோ அவன் வந்து இந்த செல்வத்தையும் அவன் வந்து இந்த செல்வம் மற்றும் வந்து ஆடம்பரமான வாழ்க்கையில வாழணும் அந்த ஒரு இதுல இருக்கு. ஸோ பிராமினிக்கல் குவாலிட்டிஸ்லயே வந்து அவனுக்கு அந்த குவாலிட்டிஸ் வந்து பை பர்த் குவாலிட்டிஸ் he doesn't have only by birth தான் அவன் வந்து பிராமணா. ஸோ பிராமனுக்கு இருக்க வேண்டிய குவாலிட்டிஸ் எதுவுமே அவன்கிட்ட இருக்கலாம். அதனால்தான் துரோணாச்சாரியார் அவனுக்கு வந்து இந்த என்னது இந்த ஆயுதம் என்னது பிரம்மாஸ்திரத்தை வந்து எவ்வாறு எய்வது என்பது சொல்லிக் கொடுக்கவே இல்லை கடைசி வரைக்கும் கூட. பட் அதுவுமே வந்து வார் அந்த அந்த யுத்தத்துக்கு முன்னாடிதான் கம்பேரிஷன், இதுவுமே வந்து துரியோதனனுடைய தூண்டுதல் தான் இல்லையா? அர்ஜுனனுக்கு மாத்திரம் சொல்லி கொடுத்தாரு, உனக்கு சொல்லி கொடுக்கல பாரு, உன்னுடைய தந்தை உன்னிடத்திலே பாரபட்சம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கம்பேரிஷன். ஸோ இந்த பொறாமை இல்லையா, இது எல்லாமே வந்து ஒருத்தருடைய வாழ்க்கையில வந்து மகாபாரதத்துல நிறைய நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு இல்லையா? பேராசையினுடைய விளைவு என்ன ஆகும், காமம், குரோதம், இந்த 6 விதமான விஷயங்கள் அனைத்துமே மகாபாரதத்துல நம்ம பார்க்கலாம் இல்லையா? உச்சகட்ட பொறாமை என்பது அந்த இடத்துல நாம பார்க்கிறோம். ஸோ அது வந்து எல்லோரையுமே அழிவு பாதைக்கிட்டு செல்லும், தன்னையுமே அது அழிக்கும் இந்த பொறாமை என்பது. ஸோ அப்படி அதை வந்து அவன் வஞ்சகமான அந்த நிலை வந்து, ஹரே கிருஷ்ணா, அந்த வஞ்சகமான நிலையை வந்து யாருக்கு, இந்த அஸ்வத்தாமனுக்கு ஸ்லோ பாய்சன் மாதிரி கொடுத்து கொடுத்து அவன் என்ன பண்ணிட்டான், ஃபுல் அண்ட் ஃபுல் அஸ்வத்தாமன் வந்து துரியோதனனுக்கு சமர்ப்பணம் ஆகிவிட்டான். சோ தூங்கி கொண்டிருக்கிறது வந்து திரௌபதியினுடைய பிள்ளைகள் என்று எண்ணிக்கொண்டு அவன் என்ன பண்ணான், திரௌபதி அதாவது பஞ்ச பாண்டவர்கள் என்று எண்ணிக்கொண்டு திரௌபதியினுடைய பிள்ளைகளை போய் என்ன பண்றான், கொன்று விடுகின்றான் இல்லையா? உறங்கிக் கொண்டிருப்பவர்களை யாருமே வந்து, சத்திரியனா இருக்கிறவன் வந்து கண்டிப்பா கொல்ல மாட்டான், பிராமணன் வந்து யாருமே கொல்லவே மாட்டான். ஸோ தே வில் நாட் டூ தட் இல்லையா? ஸோ அப்படிப்பட்டவன் இந்த செயலை செய்யும் பொழுது, செய்த பிறகு திரௌபதி வந்து ரொம்பவுமே மனம் உடைஞ்சு போயிடுறான். 5 பிள்ளைகள் என்றால் 5 பிள்ளைகளுமே மரணித்து விட்டது. ஸோ அவளுடைய அந்த அழுகை இல்லையா, அவளுடைய சமாதானப்படுத்தணும் இல்லையா மனைவியை வந்து. ஸோ அவனுக்கு வந்து அதனால அர்ஜுனர் வந்து ஒரு வாக்கு கொடுக்குறார் ஆக்சுவலி. ஸோ அதாவது டு பி ரேவ்டு மதர் திரௌபதி, அதாவது அவளை வந்து அதுக்கான ஒரு இது, அவனுடைய தலையை கொய்து அவன் அந்த தலை மேல நின்று அவள் வந்து தலஸ்நானம் பண்ணக்கூடிய அந்த ஒரு நிலை தான் எடுத்துரைக்கப்பட்டிருக்கீங்க. ஓகே, ஸோ அந்த செயலை செய்து உன்னுடைய மனதை நான் திருப்திப்படுத்துறேன்னு சொல்லிட்டு அவன் வந்து கிளம்புறான் இல்லையா? அவனுடைய ரதம் ஏறி கிளம்புகிறான். ஸோ இப்போ அர்ஜுனன் வரப்போகின்றான் என்று தெரிந்த பிறகு அஸ்வத்தாமன் என்ன பண்றான், அங்கிருந்து ஓடணும்னு நினைக்கிறான். ஸோ ஓடணும்னு நினைச்சு ஒரு சுச்சுவேஷன் வரும் பொழுது அவனால இன்னும் ஓட முடியவில்லை. அப்ப என்ன பண்றான், அவனுக்கு தற்பாதுகாப்பு கொள்வதற்காக அவன் வந்து அவனுக்கு வள்ளி பிரம்மாஸ்திரத்தை வந்து எய்ய மட்டும் தான் தெரியும். அதை வந்து மீண்டும் வந்து திரும்ப பெறுவதற்கான அந்த யுக்தியை வந்து அவன் வந்து கற்கவே இல்லை அவன். ஸோ அதனால அங்க தூரத்துல இருந்து அர்ஜுனனை பார்க்கறான். ஸோ பார்த்தப்போ அவன் என்ன பண்றான், பயத்தினால் வந்து அவன் வந்து அவன் தெரிஞ்ச அந்த கலையை வந்து அவன் உபயோகப்படுத்தி பிரம்மாஸ்திரத்தை வந்து எய்கின்றான். ஏன்னா அவனுடைய குதிரைகளும் எவ்வளவு ஓடும் இல்லையா? ஸோ அதனால வேற வழியே இல்லை அவனுக்கு. அதனால ரிலீஸ் பிரம்மாஸ்திரம். ஸோ அஸ்வத்தாம தூரத்துல இருந்து பாக்குறான், அர்ஜுனன் வரான். அர்ஜுனன் வந்து கண்டிப்பா அவன் கையில கிடைச்சா நம்ம மீள முடியாது என்பது அவனுக்கு தெரியும். ஏன்னா அர்ஜுனனை கம்பேர் பண்ணும்போது அஸ்வத்தாமன் வந்து அவ்வளவு போர்க்கலையில வந்து வல்லவனும் கிடையாது. ஓகே, ஸோ மேலும் அந்த குதிரைகளுமே வந்து இன்னும் கண்டினியூ ஆகாது. ஸோ அந்த அளவுக்கு இவன் ஓடியாச்சு. அதனால வேற வழி இல்லாம அவன் என்ன பண்றான், பிரம்மாஸ்திரத்தை விடுறான். விச் இஸ் டேஞ்சரஸ் டு த என்டையர் கிரியேஷன், நாட் ஜஸ்ட் அர்ஜுனா. பிரம்மாஸ்திரம் என்பது இந்த அணு ஆயுதத்துக்கு சமம் என்று சொல்லப்படுகிறது. ஓகே, ஒரு நியூக்ளியர் வெப்பன் போட்டா அந்த இடத்துல புல் பூண்டு கூட முளைக்காது இல்லையா? நம்ம லைவ் எக்ஸாம்பிள்ஸை வந்து எங்க பாக்குறோம், ஜப்பான்ல ஹிராஷிமா, நாகசாக்கி எல்லாமே அப்படிதானே. ஸோ அந்த இடத்துல எந்த நாகசாகில போட்டது இன்னும் எஃபெக்டாக இருக்கு அப்படின்றாங்க. ஆமா இல்லையா? ஸோ ஈவன் இப்ப பாகிஸ்தான்ல பாத்தீங்கன்னாக்கா இந்த அந்த அணு குண்டு வந்து வச்சிருக்காங்க இல்லையா, அந்த இடம் வந்து நேபாளத்துல மாதாஜி, ஐயோ ரொம்ப பயங்கரமா மாதாஜி.
ஸோ அதெல்லாம் பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்கும் மாதாஜி. அதனால நம்ம உலகத்துல அமைதியை வந்து நிலைநிறுத்தணுன்ற பிரார்த்தனை நம்ம கண்டிப்பா வைக்கணும் மாதாஜி. ஸோ தட் இஸ் ஒன் திங் ரெஸ்பான்சிபிலிட்டி நமக்கு அது இருக்கிறது இல்லையா. when doing prayers we should pray to the almighty and Guru Paramra to give peace to the entire world இல்லையா. நம்ம ஒரு நாடு மாத்திரம் கிடையாது, எல்லா நாட்டிலுமே அந்த அமைதியை கொடுக்கணும். அவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ அது அவங்களோட போகணும். பட் நாம ப்ரே பண்ணும் பொழுது வி ஷுட் பி வெரி வெரி இருந்து பண்ணணும். ஓகே. ஸோ அஸ்வத்தாமா நேபாளதான் இந்த காயத்ரி மந்திரம் சொல்ற அந்த சிலை கூட இருக்குது மாதாஜி, நல்லா இருக்கு அது பாக்குறதுக்கு கூட. ஓகே. நாங்க கூட பார்த்தோம், இங்க இருந்துதான் காயத்ரி மந்திரமே இதுவாச்சு அப்படின்னு சொல்றாங்க. நேபாள் நல்ல புண்ணிய ஸ்தலத்தான் மாதாஜி. ஆமா, ஜனகருடைய இடம் இல்லையா அது, மன்னர் ஆண்ட காலம் அது. அந்த இடத்துல ஆமா. இல்லையா, சீதா பிராட்டி அந்த இடத்துலதான் இருந்தாங்க இல்லையா. அங்க இருந்துதான் அவர்களுக்கு வந்து திருமணம். யாரு மாதாஜி? ஜனகர். எனக்கு கம்யூனிஸ்ட் ஆட்சியினாலதான் மாதாஜி. கரெக்ட். சோ இப்ப அர்ஜுனன் என்ன பாக்குறான், அவனுடைய கோணத்துல என்ன பாக்குறான், பிரம்மாஸ்திரத்தை அவன் எய்தாச்சு, அதனால அர்ஜுனன் பாக்குறான் டேஞ்சரஸ் கிளேர். ஸோ இங்க பயத்தினால இவன் வந்து பிரம்மாஸ்திரத்தை அதாவது விடுறான் யாரு, அஸ்வத்தாமன். ஆனா இப்ப வரக்கூட இந்த சூழ்நிலை வந்து தன்னை நோக்கி வரக்கூடிய அந்த பிரம்மாஸ்திரத்தை கண்டு அவன் வந்து ஒரு பயங்கரமான ஒரு நிலை ஏற்பட போகிறது என்பதை வந்து அர்ஜுனன் உணர்ந்து ஒரு பக்தனாக அவன் என்ன செய்யறான், முழுவதும் தன்னை இறைவன் பாதலத்துல சமர்ப்பித்து விடுகின்றான். டுக் ஷெல்டர் டு த லார்ட் கிருஷ்ணா. இது ஒண்ணுதான் நாம செய்ய வேண்டும். ஆக்சுவலி எந்த ஒரு அபாயகரமான சூழ்நிலை வந்தாலும் அதனுடைய பலன் எதுவாகனா இருக்கட்டும், நன்மையும் இருக்கலாம் இல்ல தீமையும் இருக்கலாம், ஆனா நாம முழுவதுமே இறைவன் பாதங்களில் சரணாகதி அடையும் பொழுது அந்த சரணாகதி அடையாத நிலையில நாம் இருந்தோம்னா எவ்வளவு பெரிய டேமேஜ் வருதோ அதுல நம்ம ஒரு பங்கு தான் நம்ம அனுபவிப்போம். இதுதான் உண்மை. நம்ம அந்த அவருடைய நிழல நம் தஞ்சம் அடையவில்லை என்றால் அதனுடைய விளைவுகள் வந்து விபரீதமா இருக்கும். பகவான் திருவடிகளை நாம் தஞ்சம் அடையும் பொழுது தலைக்கு வந்தது தலைப்பாவையோட போச்சுன்ற மாதிரி சில இடங்கள்ல நமக்கு ஒண்ணுமே விஷயங்களே வந்து ப்ராப்ளமே இருக்காது. அப்படிப்பட்ட நிலையும் இருக்கும். ஆஃபர்ட் பிரேயர்ஸ் டு கிருஷ்ணா ஃபார் கைடன்ஸ் ஆன் ஹவு டு டீல் வித் த சிச்சுவேஷன். இந்த மனசுதான் நமக்கு வரணும். ஒரு சூழ்நிலை வரும் பொழுது ஸோ நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கும் பொழுது கூட நம்ம யாருக்குமே தீங்கு செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஆனா ஒரு சுச்சுவேஷன்ல வந்து அடுத்தவங்க மேல நம்ம ஆக்ஷன் எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல அந்த பொறுப்புல இருக்கு இல்லையா. அப்போ இறைவனை நம்பி எனக்கு இந்த வழியை காட்டும், இதுல நான் எது நல்ல பாதை இல்லையா, அந்த பாதை வந்து அது நமக்கும் பாதகம் இருக்கலாம், அடுத்தவங்களுக்கும் பாதகம் இருக்கலாம் இல்லையா, என்ன பாதகம்னு தெரியாது நாம டிசைட் பண்ணும்போது. அது இறைவனாக இருந்தா நமக்கு நல்ல ஒரு மார்க்கத்தை வந்து கண்டிப்பா கொடுப்பார். பேலன்ஸ்டா போறதுக்கு நமக்கு வந்து ஈஸியா கிடைக்கும். நன்மை தீமையா இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை கொடுப்பார். ஸோ அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஆக்சுவலி. இங்க அர்ஜுனன் செய்த செயலை வந்து நாம we should follow the footprints of Arjuna, not the footprints of Ashwatthama. இல்லையா. ஸோ இங்க அர்ஜுனா ஆஃபர்ஸ் பிரேஸ் டு கிருஷ்ணா. அதுதான் வந்து 22வது ஸ்லோகத்துல இருந்து புகழாரங்கள் நம்ம 23 வரைக்கும் படிச்சோம், 26 வரைக்குமே அதுதான் இருக்கிறது. கிருஷ்ணருடைய அவருடைய தன்மைகள் இல்லையா, அவருடைய பண்புகள், குவாலிட்டிஸ் எல்லாமே வந்து அர்ஜுனர் வந்து எப்பவுமே நம்ம பிரேயர்ஸ் பண்ணும் பொழுது இறைவனுடைய புகழாரங்களை எண்ணி எண்ணி இல்லையா, அப்போ நாம வந்து தூய்மை அடைவதற்கான மார்க்கம் நமக்கு கிடைக்கும். லார்ட்ஸ் எபிலிட்டி டு ஆஃபர் ப்ரொடெக்ஷன், இது 22. லார்ட் கிருஷ்ணா இஸ் காம்பிடென்ட் டு இன்ஸ்டில் ஃபியர்லெஸ்னஸ் இன் த ஹார்ட் ஆஃப் டிவோட்டி இல்லையா. கண்டிப்பா டு இன்ஸ்டால் ஆர் இன்ஸ்டில் ஐ டோன்ட் நோ, ஐ திங்க் நிலை நிறுத்துவது. ஓகே. அதாவது பகவானுடைய ஆற்றல் வந்து நம்மளால அதாவது அளவிட முடியாது. ஆனா ஒரு பக்தனுடைய ஹிருதயத்துல பயமற்ற நிலையை வந்து அவரால உருவாக்க முடியும். ஏன்னா அவரையே நாம் சரணாகதி அடையும் பொழுது அப்போ ஆட்டோமேட்டிக்லி நமக்கு பயம் என்பது இருக்காது. மேலும் கிருஷ்ணா இஸ் த ஒன்லி பாத் டு ஹெல்ப் சம்மன் அவுட் ஆஃப் பர்னிங் ஃபிளேம்ஸ் ஆஃப் மெட்டீரியல் எக்ஸிஸ்டன்ஸ். இந்த பௌதீகம் உலகம் என்னும் இந்த எரிகின்ற நெருப்பு போன்று இருக்கக்கூடிய இந்த பௌதீக உலகத்துல நம்ம எல்லாரும் விழுந்திருக்கோம் இல்லையா. இதுல இருந்து நம்மளை வந்து காப்பாற்றுறது, கரை சேர்க்கிறது எல்லாமே பகவான் ஒருத்தரால மட்டும்தான் முடியும், வேற யாராலுமே முடியாது. லார்ட் ஸ்டேட்டஸ் வித் ரெஸ்பெக்ட் டு மெட்டீரியல் கிரியேஷன். ஸோ அவருடைய புகழாரங்கள் இல்லையா, ஒண்ணு அவருடைய இந்த பகிரங்க சக்தி, அந்தரங்க சக்தி, அதை பத்தி எல்லாமே எடுத்துரைக்கிறது. சுப்ரீம் கண்ட்ரோலர், அனைத்தையுமே கட்டுப்படுத்துபவர்.
எல்லா இடங்களிலுமே பரவி இருப்பவர், இந்த பௌதிக இயற்கைக்கு அப்பாற்பட்ட நிலை, தெய்வீக நிலையில் இருப்பவர். அவருடைய ஆற்றல் வந்து இஸ் காஸ்ட் அவே மெட்டீரியல் எக்ஸிஸ்டன்ஸ் பை ஸ்பிரிச்சுவல் பொட்டன்சி. அவரால் வந்து அவருடைய இஸ் அபவ் த மெட்டீரியல் பொட்டன்சி இல்லையா? அவருக்கும் இந்த பௌதிக ஆற்றலுக்கும் சம்பந்தமே கிடையாது. அவரிலிருந்து பிரித்து வந்த ஜெட சக்திகள் அப்படிங்கிறதுமே வந்து அவருடைய நிலை முழுவதும் ஆன்மீக ஆற்றலை கொண்டது அப்படின்றது சொல்லப்பட்டது. அவர் சச்சித்த ஆனந்த நிலை கொண்டவர். ஓகே, அவர் சத்து சித்து ஆனந்த நிலை. லார்ட் ஸ்பெசிபிகலி டிசன்ஸ் எதுக்காக வந்து பகவான் வர? ஆக்சுவலி தன்னுடைய பக்தர்களை ரட்சிப்பதற்கு தான், மெயினா வர்றது அதுக்கு தான். அதனால பக்தர்களை காப்பாற்றும் பொழுது, ஹரே கிருஷ்ணா, பக்தர்களை ரட்சிக்கிறதுக்காக வரும் பொழுது அதர்மத்தை அழித்து தர்மத்தையும் நிலைநிறுத்துகிறார். இப்போ உங்களுக்கு வந்து ஒரு குரூப் எக்ஸசைஸ் உங்களுக்கு 20 நிமிஷம் கொடுக்குறேன் நான். அதுக்கப்புறம் we will discuss. ஓகே, 20 மினிட்ஸ் உங்களுக்கு இந்த இது டெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா 35லேருந்து 52 எத்தனை ஸ்லோகங்கள் வருது? 17 ஸ்லோகங்கள் வருது. மொத்தம் எத்தனை பேர் இருக்கும்? சின்ன சின்ன the class Bhakti Vaibhav students are 12, Mataji. பக்தி வைபவ் 12 தென் வாட் ஐ வில் டு 17 ரெண்டு ஸ்லோகம் எடுத்துக்கலாமாமா பிரபு? 12 பொழுது 24 ஆயிடுது, 17 தான் இருக்கு இல்லையா? முதல்ல வரவங்களுக்கு ரெண்டு அப்படியே எடுத்துக்கோங்க. மிச்சம் இருக்கிறவங்க வந்து கடைசியில வந்து ஒரு ஸ்லோகம் எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு பேரை நான் பிரிச்சிடறேன். நான் 6 குரூப்பா பிரிக்கிறேன். ஓகே, 6 குரூப்பா பிரிக்கிறேன். ஸோ தட் நீங்க வந்து, ஏன்னா நிறைய ஸ்லோகங்கள் கொடுத்துட்டோம்னா உங்களால படிக்க முடியாது. ஸோ ஃபர்ஸ்ட் குரூப் வந்து எத்தனாவது ஸ்லோகம்? ஆக்சுவலி ஒரு நிமிஷம், 37 38 மாதாஜி. 35லேருந்து 35 36. அங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணி 52 வரைக்கும் நீங்க வந்து இத வாசிக்கணும். ஓகே, ஸோ அப்போ நீங்க பிரிச்சுக்கோங்க அப்படி. ஃபர்ஸ்ட் வந்து 35லேருந்து 35 36 வந்து ஃபர்ஸ்ட், 37 38 செகண்ட் குரூப், அப்புறம் 39 40 வந்து தேர்ட், அடுத்து வந்து 41 42 வந்து ஃபோர்த்து, 43 44 வந்து ஐ திங்க் 10ஆவதுன்னு நினைக்கிறேன், 17 வருது. 3 ஸ்லோகங்கள் கொடுக்க வேண்டியிருக்கும். சரி, 3 ஸ்லோகங்கள் எடுத்துக்கோங்க. இருந்து பிரிச்சிடலாம். How many we have to? 35 36 37 1. உங்களுடைய கருத்துக்களை தான் நீங்க அதுக்கப்புறம் வில் ரீடு. ஓகே, அந்த செஷன் வந்து 35 52 அப்படின்னா 17 ஸ்லோகங்கள் தான் வருது. ஸோ 12 பேர் இருக்கும் இல்லையா? 4 ஸ்லோகம், 17 பேர் இருக்கும். 17 பேர் இருக்கும். பக்தி வைபவ் ஸ்டூடெண்ட்ஸ் 17 பேர் வந்து கிடையாது. பக்தி வைபவ்ல யார் இருக்கீங்களோ அவங்க தான் மெயின். ஜாயின் ஆனா அவங்கள நீங்க எக்ஸ்ட்ராவா எடுத்துக்கோங்க. ஏன் இப்ப ஜானகிராமன் பிரபுஜி வந்து ஒன்லி லிசனர். ஓகே, அந்த மாதிரி அப்படி எடுத்துக்காதீங்க. For the first 5 you give 2, Mataji, rest everybody 1. ஓகே, 12 plus 5 17, Mataji. ஓகே, 3 தான் சரியா போயிடுமா? ஓகே, நீங்க அப்படியே நீங்க அதை பிரிச்சுக்கோங்க. அப்போ என்னன்ட்டு 6 குரூப் வந்தா 12 பேர் வருது இல்ல பிரபு? Mataji. ஆமா மாதாஜி. 6 2 12 வரும். 12 பேர் 12 பேர் இருந்தோம்னா 12னா 12 plus 5 அப்போ 5. இன்னொரு 5 இருக்கும் இல்லையா? அப்ப என்ன பண்ணுங்க, 3 கொடுத்துறேன். லாஸ்ட் குரூப் மட்டும் ஒரு 2. ஓகேங்களா? ஓகே, சரியா போச்சா? சோ சரியா போச்சு. 3 ஸ்லோகம் எடுத்துக்கோங்க. 2 பேர் இருப்பீங்க. இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் என்னன்னாக்கா, லிஸ்ட் ஆஃப் ஆர்குமெண்ட்ஸ் என்ன சொல்றாங்கனாக்கா, ஒரு நிமிஷம் கொஸ்டின் என்னன்னு சொல்றேன். அதாவது அஸ்வதாமனுக்கு வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்ன்றதுக்கான காரணங்கள் என்ன இல்லையா? இதுல வந்து கொடுக்கணும்னு சொல்றது வந்து கிருஷ்ணர் சொல்லுவாரு, பீமன் சொல்லுவாரு. ஓகே, இவங்க 2 பேரும். ஈவன் அர்ஜுனா ஆல்சோ வில் டெல். ஆனா ஃபைனலி அவர் வந்து பகவான் என்ன சொல்றாரோ அதை கேட்கணும்னு நினைப்பார். பட் ஹி ஆல்சோ வாண்ட்ஸ். ஆனா இதுல கொடுக்க கூடாதுன்னு சொல்றது வந்து திரௌபதி, யுதிஷ்டர் மகாராஜா.
ஓகே, அவங்க 2 பேர் தான் கொடுக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க, மிச்ச பேர் எல்லாரும் ஆமாம் இந்த பக்கம் தான். ஓகே, ஆமாம் அதனால வந்து ஆமாம் நீங்க என்ன பண்ணணும்னாக்கா, காரணங்கள் என்ன சொல்றாங்க, அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணுன்றதுக்கான காரணங்கள் என்ன அப்படிங்கறத வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும். ஓகே, அப்புறம் கொடுக்க கூடாதுங்கிறதுக்கு கொடுக்கணும்னு சொல்றவங்க வந்து இத்தனை பேரு இல்லையா, கொடுக்க கூடாதுன்னு சொல்றதுக்கான காரணங்கள் வந்து திரௌபதியும் யுதிஷ்டிரரும். ஆமாம் அவங்க ஆமாம் பேர் என்ன சொல்றாங்கன்றத நீங்க பார்க்கணும். சரிங்களா? ஆமாம் ஆ. ஓகே, கிருஷ்ணர் எதுக்காக கொடுக்கணும்னு சொல்றாருன்றதுமே பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து பீமன் எதுக்காக கொடுக்கணும்னு சொல்றாருன்றதையும் பார்க்கணும். So இதெல்லாம் நீங்க ஜஸ்ட் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. 1 2 3 அங்கங்கே அண்டர்லைன் பண்ணிட்டு நீங்க யூ ஹாவ் டு கம் பேக். ஓகேங்களா? 5 குரூப்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் 5 குரூப்ஸ் வந்து 3 ஸ்லோகங்கள். லாஸ்ட் குரூப் மட்டும்தான், குரூப் 6 மட்டும்தான் வந்து 2 ஸ்லோகம். ஓகேவா? ஏதாவது டவுட் இருக்கா? எனி டவுட்ஸ்? இப்ப டைம் ஆமாம் 5:30. 5 இல்ல நான் மாதாஜி. வந்து உங்களை வந்து ஐ வில் ரீகால் பேக். ஓகே, சரிங்களா? ஓகே மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் குரூப்பை விட்டு வெளில போயிட்டேன். ஏன்னா வேற ஏதாவது ஒரு குரூப்ல ஜாயின் பண்ணி விட்டுறேன். நீங்க எந்த குரூப்ல இருந்தீங்க மாதாஜி? நான் 4ல இருந்த மாதாஜி. பத்மா மாதாஜிக்கு அவங்க என்ன ஸ்லோகம்னே உங்களுக்கு தெரியல. மணிமேகலை மாதாஜி வந்தாங்க, அவங்களும் போயிட்டாங்க. நான் புக்கு இல்ல, வெளியூர்ல இருக்கிறேன். எனக்கும் ஒன்றும் சொல்ல தெரியல. லீவ் ஆனாலும் குரூப் விட்டே வெளில போயிட்டேன் நானு. இருங்க, உங்களை அந்த குரூப்புக்கு தான் அனுப்புறேன். நான் சொல்றேன். அந்த குரூப்ல அனுப்புனீங்கன்னா அவங்க சொல்றது எனக்கு புரிய மாட்டேங்குது, படிக்கவும் மாட்டேங்கிறாங்க, என்னையே கேள்வி கேட்கறாங்க. என்கிட்ட புக்கும் இல்ல. இந்த 3 பேர் எப்படியா நாங்க ரேவதி ரத்னாங்கி உங்களை வந்து அசைன் பண்றேன் நான் இல்ல நீங்க அந்த குரூப் தான் போங்க, நான் வரேன். நானும் வந்து பேசுறேன். ஓகேம்மா. நான் வரேன். ம். எத்தனை 4 தானே? ஆமா மாதாஜி. நான் அனுப்பியிருக்கப்பா. இல்லம்மா சொல்லுங்க.
பத்மா மாதாஜி படிக்க சொல்லி கேட்டுட்டு வந்துட்டேன் மாதாஜி. பத்மா மாதாஜி ஏன் வரல? அங்கேயே இருக்காங்களா? அவங்களுக்கு பிரேக் அவுட் ரூம்ல இருந்து வெளியில வர தெரியல போல இருக்கு. அப்படிங்களா? அப்படிதான் நினைக்கிறேன். நான் சொல்லி படிச்சிட்டோம். நாங்க 2 பேரும் டிஸ்கஸும் அவங்க சொல்லி சொல்லிட்டாங்க. ஓகே. அப்புறம் எதுக்கு அங்கேயே உட்காந்துருக்கணும், வெளில போயிடுவோம் வாங்கன்னா ஊன்னாங்க. அவங்க வரல, நான் வந்துட்டேன். சரி சரி, போட்ட விடுங்க, வரட்டும் வரட்டும். நோ இஷ்யூஸ். जय कृष्णा माता जी।
ஹரே கிருஷ்ணா. யாரு ஃபர்ஸ்ட் குரூப் யாரு? 35 ஃபர்ஸ்ட் குரூப் திலகவதி மாதாஜி, புஷ்ப மாதாஜி, ரேவதி மாதாஜி. ரேவதி ஹரே மாதாஜி. கிருஷ்ணன். ஓகே, சோ பேசலாம். ஹரே என்ன? கிருஷ்ணன். 35 36 35 36 37 இல்லையா? ஆமா மாதாஜி. 35 36 37 என்ன சொல்லப்பட்டிருக்கு? சம்மரி கொடுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆரம்பிக்கலாமா மாதாஜி? கண்டிப்பா ஹரே கிருஷ்ணன். கண்டிப்பா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அஸ்வத்தாமனை வந்து அர்ஜுனன் கட்டி முகாமுக்கு கொண்டு போறாரு. அப்ப வந்து பகவான் பார்த்து அவர் வந்து அர்ஜுனன் கிட்ட ரொம்ப கோபமா பேசுறாரு மாதாஜி. Okay. அதுல 35 என்ன சொல்றாருன்னா, எல்லாருமே அர்ஜுனன் வீடியோ கிட்ட, ஆன் பண்ணுங்க. எல்லாரும் வீடியோ ஆன் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணன். எஸ் எஸ். அப்ப மாதாஜி வீடியோ எனக்கு முடியல மாதாஜி. ஹரே நோ கிருஷ்ணன். ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம். அப்ப அர்ஜுனன் கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, இவன் வந்து பிராமணனே கிடையாது, பிராமணனுடைய உறவினன் வந்து பிரம்ம பந்து. ஏன்னா குற்றமற்ற ஒரு குற்றமே செய்யாத திரௌபதியினுடைய மகன்களை வந்து தூங்குறப்ப கொன்னுட்டான். ஆகையினால இவனுக்கு கருணை காட்டாதப்பா அர்ஜுனா, அவங்கள கருணை காட்டி விட்டுடாத அவனை அப்படிங்கிறாரு. அப்ப பிரம்ம பந்துனா என்னன்னா, ஒரு பிராமண குடும்பத்துல பிறந்தும் பிராமணன்கிற ஒரு தகுதி அவனுக்கு இல்லை. அவனை வந்து பிராமணரினுடைய உறவினன் அல்லது பிரம்ம பந்துன்னு தான் சொல்லுவாங்க. ஆக பிராமணன்னா வந்து பிராமண குவாலிட்டிஸ் ஓட இருந்தா தான் அவன் பிராமணனாக அழைக்கப்படுவான். மற்றபடி அவன் பிரம்ம பந்து. ஒரு நீதிபதியினுடைய மகன் வந்து நீதிபதினு சொல்ல மாட்டோம் இல்லையா? அவனை வந்து வேணா மதிப்பு கொடுப்போம், நீதிபதினு சொல்ல மாட்டான். அது மாதிரி இவனுக்கு பிராமணனுடைய தகுதி இல்லை. தகுதி இல்லாத ஒருத்தர் வந்து இது மாதிரி தூங்குற குழந்தைகளை வந்து கொன்னுட்டான். ஆகையினால அப்படிப்பட்ட பாவியை வந்து நீ மன்னிக்கவே கூடாது அப்படிங்கிறாரு. பிராமணர் அவன் வந்து பிராமணர் இல்லாத ஒருத்தர் பிரம்மபந்து. அப்படிப்பட்ட மத கொள்கைகளுக்கும் வேதங்களுக்கும் பரம அதிகாரி யாரு? பகவான் கிருஷ்ணர். அவர் வந்து இந்த வேறுபாட்டை சுட்டி காட்டி வந்து அர்ஜுனன் கிட்ட அவனை விட்டு விட வேண்டாம், அவன் கொல்றதுதான் உத்தமம் அப்படிங்கிறாரு மாதாஜி. முதல் இதுல. ரெண்டாவது இதுல என்ன? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்து என்ன சொல்றாருன்னா, இவன் ஒரு அதர்மவாதி. மத கொள்கைகள் தெரிஞ்சிருக்கக்கூடிய மத கோட்பாடுகளை தெரிஞ்சவன் ஒருத்தன் எந்த நேரமும் ஒரு அஜாக்கிரதையாக இருக்கக்கூடியவனையோ, குடிமயத்துல இருக்கக்கூடியவனையோ, ஒரு பைத்தியக்காரனையோ அல்லது உறக்கத்துல இருக்கிறவனையோ, ஒரு ரத்த இழந்த நிலையில இருக்கக்கூடிய போர் வீரனையோ, ஒரு பெண்ணையோ, சிறுவனையோ, முட்டாளையோ, பிராணியையோ, சரணடைந்த ஒரு ஆத்மாவை எல்லாம் கொல்ல மாட்டான். ஏன்னா தர்ம அறிஞ்சவன். அந்த காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் தர்ம அறிந்த போர் வீரன் வந்து எதிர்த்து போரிடாத ஒரு எதிரியை எப்பவுமே கொல்ல மாட்டான். அதான் வந்து போர் தர்மம். முன்பெல்லாம் இந்த மத கொள்கைகளின் அடிப்படையில் தான் போர் நடந்ததே ஒழிய புலன் இன்பத்துக்காக நடக்கல. குடிபோதையில உறக்கத்துல இருக்கிற யாரையும் கொல்லக்கூடாதுங்கிற ஒரு தான் தர்மம். அந்த தர்மத்தையே இவன் வந்து பின்பற்றல. யுத்தத்துக்குரிய கோட்பாடுகளை வந்து அந்த காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் பின்பற்றி வர்றாங்க. அத்தகைய ஒரு லிஸ்ட்லயே இவரை சேர்க்க முடியாது. ஆகையினால குற்றமற்ற மத கொள்கைகளுக்கு ஏற்ப அவன் வந்து தண்டிக்கணும். மத கொள்கைகளுக்கு ஏற்ப நிறைவேற்றப்படும். இது இம்சைதான், அவனை கொல்றதுங்கிறது இம்சைதான். அது இம்சையாக கருதப்பட்டாலும் அது அகிம்சையை விட உயர்ந்ததுன்னு சொல்றாங்க. ஏன்னா நம்ம ஒரு யாகத்துல மிருக பலியை கொடுக்குறோம்னா அது இம்சைதான். ஆனா அந்த மிருகத்துக்கு வந்து இது கிடைக்குது இல்லையா? பாவ மேலுலக செய்யக்கூடிய வாய்ப்பும். ஆமா, அது மாதிரி மத கொள்கைகளுக்கு ஏற்றபடி நிறைவேற்றக்கூடிய எந்த ஒரு இம்சையான செயலும் உயர்ந்த அகிம்சையை விட உயர்ந்தது. வெரி நைஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. வெரி வண்டர்ஃபுல்லி காட் அவுட் த பாயிண்ட்ஸ். ஆனா இந்த இடத்துல யார் சொன்னது? இது கிருஷ்ணர் சொன்னது இல்லையா? பகவான் கிருஷ்ணர். ஓகே, நெக்ஸ்ட் 38 39 40. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இங்க வந்து திரௌபதி கிட்ட வந்து சொல்றாங்க, நான் வந்து கொன்ற அந்த அஸ்வத்தாமனோட தலைய வந்து
உன்கிட்ட கொண்டு வந்து தரேன்னு சொல்லிட்டு வாக்குறுதி தராங்க 37ல 38ல 39ல என்ன சொல்றாங்கன்னா மாதாஜி 37 சொல்லல மாதாஜி இன்னும். ஓ நான் அவங்க சாரி மாதாஜி. இவங்க சொல்லுவாங்க மாதாஜி, நம்ம திலவதி மாதாஜி சொல்லுவாங்க. ஓகே இல்ல இந்த குரூப் நாங்க சொல்றோம் மாதாஜி, வெயிட் பண்ணுங்க. இல்ல 37ல வந்துட்டு அவர் வந்து இவன் வந்து அசுவத்தாமா எல்லாரோட வாழ்க்கையும் கெட்டுட்டான், அவர் வந்து இரக்கமற்றவன், அவன் பக்தனும் இல்லை, பாதகவன், அவன் நல்லவன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் அவனுக்கு சொல்லி கொடுக்குறாரு. இவன் அர்ஜுனன் வந்து அவனை பத்தி நினைக்க கூட விரும்பல அசுவத்தாமனை பத்தி. ஆனா கிருஷ்ணர் சொல்றாரு இந்த மாதிரி, இது மாதிரி எல்லாம் பாவம் எல்லாம் பண்ணிருக்கான், அவன் ஒன்னும் மன்னிக்க தகுந்தவனே இல்ல, நீ அவனை வெட்டலாம் கொல்லலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் அவனை ஊக்குவிக்கிறாரு. ஆனா அர்ஜுனன் வந்துட்டு இறக்க குணத்தோட நின்னுட்டு இருக்கான், என்ன பண்றது. அப்ப அவர் திருப்பியும் சொல்றாரு, கிருஷ்ணன் சொல்றாரு, நீ அவனை வந்துட்டு திரௌபதிக்கு வாக்கு கொடுத்திருக்க, நீ கட்டாயம் கொண்டு போய் இவனை அசுவத்தாமனை கொண்டு போய் அவனோட தலையை வெட்டி கொண்டு கொடு அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. அவர் அவனை உசுப்புறாரு. அப்போ வந்துட்டு தலையெல்லாம் வெட்டல, ஆனா கொண்டு போறான், கிருஷ்ணனோட சேர்ந்து திரௌபதி பக்கம் கூட்டின்னு போனதுக்கு அப்புறம் அந்த திரௌபதி வந்துட்டு அசுவத்தாமன் இஸ் அவர் குருஸ் சன், நாட் ஒன்லி தட், அம்மா இன்னும் அவனுக்காக காத்துட்டு இருக்கா. அந்தோட நிறுத்தணும், 37 பவுண்டரியோட நிறுத்தணும். ஏன்னா அடுத்த பேட்ச் மாதாஜி 37 நம்ம திலவதி மாதாஜி சொல்லுவாங்க மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி, முடிச்சிடலாம். 38 வந்து துரோணாச்சாரியருடைய இத சொல்றாங்க மாதாஜி. இங்க வந்து அவர் ஒரு ஆச்சாரியர். அர்ஜுனன் வந்து குருக்ஷேத்திர போர் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே அவர்கிட்ட போய் அவரை வணங்கி அவரை பிளெஸிங்ஸ் வாங்கிட்டு தான் போரே ஸ்டார்ட் பண்றான். அப்படிப்பட்ட அவருடைய பையன் வந்து இந்த மாதிரி ஒரு செயல் செஞ்சது வந்து ஏத்துக்க முடியாதது அப்படின்னு அவங்க சொல்றாங்க மாதாஜி. இங்க வந்து த்விஜபந்தர்களை பத்தி சொல்றாங்க. அதாவது இவன் ஒரு நல்ல பிராமணனே கிடையாது, இவன் இப்படி ஒரு இழிவான செயலை செஞ்சிருக்கான் அப்படின்ட்டு சொல்றாங்க. அதாவது தூங்கிட்டு இருக்கிற குழந்தைங்களை வந்து கொன்னது வந்து தவறு அப்படின்னு சொல்றாங்க. இதே மாதிரி சுச்சுவேஷன் நம்ம எங்க படிச்சோம், பகவத்கீதையில கூட படிச்சோம். ஃபர்ஸ்ட் சாப்டர்ல 35th ஸ்லோகா 36th ஸ்லோகா வரும். 6 அக்ரஸர்ஸ் இல்லையா, 6 விதமான அக்கிரமக்காரர்கள் இல்லையா. அதாவது தூங்கின்னு இருக்கவங்க வீட்டை வந்து எரிக்கிறது, அடுத்து வந்து உணவுல அந்த மாதிரி வந்து அடுத்தவங்களுடைய சொத்தை வந்து அபகரிக்கிறது, பின்னாடி வந்து கொலை பண்றது, முன்னாடி சொல்லாம இருந்து தாக்குறது, இதெல்லாம் வந்து தப்பு அப்படின்னு சொல்றாரு. அக்கிரமக்காரர்கள் என்று பொருள் இல்லையா. ஒரு பிராமணனா வந்து அவன் இவ்வளவு அக்கிரமம் பண்ணுவான்ட்டு யாருமே எதிர்பார்க்கல. இது வந்து கிருஷ்ணர் வந்து அவருக்கு நினைவு ஊட்டுறாரு மாதாஜி. 41 ருக்மிணி மாதாஜி சொல்லணும், அவங்க சொல்றாங்களா இல்ல நானே சொல்லிட்டேன் மாதாஜி? சொல்லுங்க, யாருன்னா சொல்லுங்க உங்க குரூப்ல. மாதாஜி 41 நீங்களே சொல்லிடுங்க. 40 வந்து அர்ஜுனனுடைய அந்த டெஸ்ட் பண்றாரு கிருஷ்ணர் வந்து, இவன் எப்படிப்பட்டவன் அப்படின்றத வந்து இங்க காமிக்கிறாங்க. துரோணரோட மகள் கொல்ல வந்து இவ வந்து சிறந்த ஆசிரியரோட மகன் இவரு அஸ்வத்தாம. ஆனாலும் ஒரு கொலை செஞ்சிருக்கான் அப்படின்றது வந்து எப்படி வந்து அவரை காப்பாற்ற வேணும்னு கருதினாரு. கிருஷ்ணரோட கடமை வந்து சோதிக்கிறது தான், கடமை உணர்வை சோதிக்கிறார் மாதாஜி அவரு. அதனால வந்து எப்படியெல்லாம் வந்து அவருக்கு தெரிய முக்காலமும் அறிவார் அவரு. ஆனாலும் அர்ஜுனன் வந்து அவரு சோதிக்கிறார். நல்ல சிறந்த பக்தர்களை வந்து இவர் எப்பவுமே சோதிப்பாரு. ஃபர்ஸ்ட் சோதிச்சு அதுக்கப்புறம் நல்ல ஒரு நிலையை கொண்டு வந்து தருவாரு. எக்ஸாம்பிளுக்கு வந்து இங்க வந்து கோபியர்களை சொல்லியிருக்காங்க, அதுக்கப்புறம் பிரகலாத் மகாராஜ் சொல்லியிருக்காங்க, இவங்க எல்லாம் பக்தர்களை சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய பக்தி சேவை, தூய பக்தி சேவையை தூய பக்தர்கள் என்ன செய்வாங்கன்றத வந்து இங்க டெஸ்ட் பண்றாரு மாதாஜி அவரு. அவங்க மட்டும் இல்ல, ஈவன் ஸ்ரீல பிரபுபாதர் கூட நீங்க எடுத்துக்கலாம் இல்லையா. அவருடைய வாழ்க்கை வரலாறு நம்ம படிச்சுக்கிட்டே வரோம் இல்லையா. சோ அவர் எத்தனை முறை வந்து இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணாலுமே ஹரி என்றாலே என்ன அர்த்தம், பௌதீக பொருட்களில் இருக்கக்கூடிய பற்றுதலை வந்து முழுவதுமாக கழட்டி எடுத்துருவாங்க இல்லையா. அப்படியே துவைச்சு எடுத்து அப்படி போட்டுற வேண்டியதுதான். ஃபுல் அண்ட் ஃபுல் ஆன்மீகத்துல போய் அவங்க நிலைக்க வேண்டிய அந்த நிலைக்கு தள்ளப்படுவார்கள். அதான் அது அந்த தூய பக்தர்களுக்கு தான் இந்த பரீட்சை. ஓகே, எல்லாருமே இருக்காரு. நாமெல்லாம் தூய பக்தர்கள் கிடையாது, ஏதோ பக்தி பண்ணிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். தட்ஸ் இட். ஓகே, சோ அதனால நம்மளையும் காப்பாத்துறாரு மாதாஜி, காப்பாத்துறாரு. ஏன்னா
நம்ம இன்னும் அந்த நிலையில போகல இல்லையா? வரல. ஆனாலும் நம்ம பக்கத்துல பலமா இருக்காரு நம்மளுக்கும் வந்து. எஸ். ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. அடுத்து யார் சொல்லணும்? ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேர்ட் குரூப் வந்துட்டு 41 ஸ்லோகன் சொல்றேன் மாதாஜி. 41 ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னா அர்ஜுனனும் கிருஷ்ணரும் சேர்ந்து அந்த அஸ்வத்தாமனை வந்து கையெல்லாம் கட்டி கொண்டு ஒரு திரௌபதி முன்னாடி நிறுத்துறாங்க. அர்ஜுனன் வந்துட்டு கிருஷ்ணனுக்கு வந்துட்டு ஒரு சிறந்த நண்பனா இருக்கிறாருன்றத பத்தி அவரோட உறவு முறையை பத்தி இந்த இதுல சொல்லியிருக்காங்க மாதாஜி. அப்புறம் 42ல என்ன சொல்லியிருக்காங்கன்னாக்கா அவர் வந்துட்டு ஒரு மிருகத்தை போல கைத்தால கட்டப்பட்டு ஒரு அமங்கலமான கொலையை செய்து விட்டதா அஸ்வத்தாமனை வந்து திரௌபதி பாக்குறா. அவ என்ன நினைக்கிறான்னா அவர் இயற்கையிலேயே அவ வந்துட்டு ரொம்ப பெண்கள் வந்துட்டு வாய்ஸ் வரல மாதாஜி. இருப்பாங்கன்னா நற்குணத்தாரையும் மென்மையாவும் இருப்பாங்க. அதனால அவ வந்துட்டு அந்த பிராமணருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதைய அவனுக்கு அவ காட்டுறா. அவங்க எல்லாம் வந்துட்டு எதிர்த்தாலும் இவ வந்துட்டு பிராமணனுக்கு கொடுக்க வேண்டிய அந்த மரியாதைய காட்டுறான்னு சொல்லியிருக்காங்க மாதாஜி. அப்புறம் வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னாக்கா இந்த ஸ்லோகத்துல வந்துட்டு கிருஷ்ணரும் அவன் வந்துட்டு ஒரு பெரிய சதிக்கார அவனை கொல்லணும்னு சொல்றாங்க. ஆனா இவ வந்துட்டு அதை ஏத்துக்கல. இதுல குறிப்பா வந்துட்டு வாம ஸ்வபாவான்ற ஒரு சொல் இந்த ஸ்லோகத்துல குறிப்பிட்டிருக்கு மாதாஜி. அது என்ன குறிக்குதுனாக்கா சாந்தமும் மரியாதையும் கொண்ட சுபாவன் குறிச்சிருக்கு. அதாவது அந்த மாதிரி குணம் அவளுக்கு இருக்கிறதுனால அவ வந்துட்டு ஒரு குருவோட மகனா இருக்கிறான், ஒரு பிராமணனுடைய மகனா இருக்கிறான், அவனுக்கு வந்துட்டு நம்ம மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்துட்டு அதை வேண்டாம் அப்படின்ட்டு அவன் கட்டி போட்டிருக்கவே கழட்டிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க மாதாஜி. ஆனா அவன் வந்துட்டு ஒரு பிரம்ம பந்துவா இருந்தாலும் அதுக்குரிய தகுதியெல்லாம் அவனுக்கு இல்லாம இருக்குங்க மாதாஜி. அப்புறம் 43ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா மாதாஜி, அவன் வந்துட்டு ஒரு ஆச்சாரியோட மகனா இருக்கிறவன் என்ன செய்யணும்னாக்கா நன்கு சாஸ்திரத்தையும் அந்த சாராம்த்தையும் சாஸ்திரங்களுடைய சாராம்த்தை அறிஞ்சவராகவும் அந்த சாஸ்திர விதிகளை தமது சீடர்களுக்கு எல்லாம் எடுத்து குறைக்கிறவராகவும் இருக்கணும். ஆனா அந்த மாதிரி இல்லாம இவன் வந்துட்டு ஒரு குருவினுடைய கடமைகளை நிறைவேற்றுவதற்கு தவறிட்டான். அதனாலே அவன் வந்துட்டு ஒரு பிராமணனுடைய உயர்ந்த அந்தஸ்துல இருந்து அவன் விலக்கப்பட வேண்டியவன் ஆயிட்டான். அதனால வந்துட்டு கிருஷ்ணரும் அர்ஜுனனும் அஸ்வத்தாமனை தண்டிக்கிறது தான் சரின்ட்டு சொல்றாங்க மாதாஜி. வேற ஒன்னும் தெரியலைங்க மாதாஜி. வேற ஏதாவது இருந்தா பிரபுஜி சொல்வாருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஜஸ்ட் டு ஆட் மாதாஜி சொன்னது ஜஸ்ட் ஆட் பண்றது என்னன்னா இதுல வந்து இட் கிவ்ஸ் அ பிக்சர் எப்படி வந்து ஒரு உமனோட சிச்சுவேஷன், தட் இஸ் உமன் அப்படின்னு அப்படி அவங்க கேரக்டர் என்ன, அது மட்டும் இல்லாம ஹவு டு ட்ரீட் ஈவன் ஹவு த டிவோட்டீஸ் வில் ட்ரீட் ஈவன் அன் எனிமி. இது ரெண்டும் வந்து கிளியரா இந்த 3 ஸ்லோகத்துல எக்ஸ்பிளைன் ஆயிருக்கு. ஸோ இதுல எப்படின்னா வந்து உமனோட சிச்சுவேஷன் என்ன எப்படின்னா அவங்க மென்மையானவங்க, ஸ்ட்ராங் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. மென்மையான அவங்க வந்து பை நேச்சர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மென்மையானவங்க. ஸோ அதனாலதான் வந்து ஒரு எனிமியா இருந்தால் கூட வந்து அவங்க வந்து அவங்களுக்கு அவங்கள வந்து என்ன டஃப்பான டிசிஷன்ஸ் வந்து எடுக்காம அவங்கள வந்து ஒரு பெனவலண்ட் ஆட்டிடியூடோட பாக்குறாங்க. அது ஒன்று. ரெண்டாவது பாத்தீங்கன்னா அவங்கள அந்த மாதிரி ஸ்டேபிள் மைண்டா இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா தட் இஸ் தேர் ஏபிள் டு வே எவ்ரிதிங் ப்ராஸ் அண்ட் கான்ஸ் எல்லாம் பார்த்துட்டு ஒரு டிவோட்டி வந்து எப்படி வந்து ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ட்டு தேர் ஏபிள் டு. அதுதான் திரௌபதி வந்து அவங்க இது எஸ்டாப்ளிஷ்ட் பை ஹர் ஆக்ஷன்ஸ் இதுல. ஸோ அதனாலதான் அவங்களுக்கு வந்து இந்த அஸ்வத்தாமாவை இந்த கயிற்றுல எல்லாம் கட்டிட்டு அந்த இதுல கொண்டு வரும்போது கூட அவங்களுக்கு பார்த்த உடனே அவங்களால டாலரேட் பண்ண முடியல அவங்களுக்கு. ஒன்னு பை நேச்சர், ரெண்டாவது வந்து குருவோட மகன் வேற. ஸோ அவங்களுக்கு அது வந்து பொறுக்கல. அவங்க மேல கோபம் இருந்தா எல்லாம் இருந்தாலும் கூட அவங்களால வந்து அது பொறுத்துக்க முடியல. ஸோ அந்த நிலையில வந்து திரௌபதி இருக்காங்க. ஸோ இதனால நமக்கு வந்து இது மெசேஜ், பவர்ஃபுல் மெசேஜ் இதுதான். ஹவு வி ஷுட் the characteristics of a woman and the characteristics of how a devotee treat the others அப்படின்ட்டு மெசேஜ் மட்டும். இந்த பண்புகளெல்லாம் நம்ம வந்து கத்துக்கணும் இல்லையா? பட் அதை பக்குவப்படுத்தணும் அப்படிங்கறத வந்து நாம பாகவதம் படிக்கிறதே நம்மள பக்குவப்படுத்திக்கிறதுக்கு தான். பேசிக் இட்ஸ் only giving a perfection of the life நமக்கு இல்லையா? நெக்ஸ்ட் குரூப் ஐ திங்க் பத்மா மாதாஜி குரூப்னு நினைக்கிறேன்.
ஆமா மாதாஜி. அதாவது 45வது ஸ்லோகத்துக்கு முன்னாடியே 44வது ஸ்லோகத்திலேயே அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு இந்த வில்வித்தை இந்த மாதிரியான அஸ்திரங்கள் இதெல்லாம் சொல்லி கொடுத்தது துரோணாச்சாரியார் தான். ஒரு சில சமயம் துரோணாச்சாரியார் இல்லாத பொழுது அவருடைய மகனாகிய அஸ்வத்தாமன் வந்து தெரியுமா அது கணவன் இல்லை என்றால் மகன் வந்து அந்த குடும்பத்தை வந்து அம்மாவுக்கு ஆறுதலா இருக்கணும். அதனால 2 இடத்துல அவர் வந்து அஸ்வத்தாமன் வந்து பிரதிநிதியா மாதிரி அப்பாவுக்காக ஒரு இடத்துலயும் குருவுக்காக ஒரு இடத்துலயும் இருந்து ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அதனால அவரை கொல்றதுங்கிறது அவ்வளவு நல்லதல்ல அப்படின்னு ஃபர்ஸ்ட் பாயிண்ட் 45ல சொல்றாங்க. 2வது அர்ஜுனன் எல்லா மத கொள்கைகள் சாஸ்திரங்கள் எல்லாவற்றையும் அறிந்தவர் தான். அப்படி இருந்தாலும் அவருக்கு கொல்லணும்னு வரவே அந்த எண்ணம் வரக்கூடாது. ஏன் அப்படின்னா நல்ல ஒரு குடும்பத்துல பிறந்தவங்களுக்கு ஏதாவது ஒரு தீங்கு செய்யும் போது கொஞ்சம் யோசிக்கணும். பேசும்பொழுது அந்த சொற்கள்ல ஒரு தவறான சொற்கள் எதுவும் இருந்துடக்கூடாது. அந்த மாதிரியான ஏதாவது நடந்தா அது வந்து திருப்பி நமக்கே கூட ஒரு சில சமயங்கள்ல கேடு இதாக கெட்ட இதாக முடியும். அதனால பண்பாடு அறிந்து நம்ம அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யணும் அப்படின்னு அந்த குடும்ப பழக்கத்தையும் அந்த குடும்பத்துக்குரிய பண்புகள் இதையெல்லாம் அவங்க உணர்த்துறாங்க. இந்த இதுல வந்து ஃபர்ஸ்ட் இதுல என்ன சொல்றாங்கன்னா அந்த குருவுக்குரிய ஒரு மரியாதை அந்த குடும்பத்துக்குரிய உரிய மரியாதையை நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. 47ல என்ன சொல்றாங்க, நாம் தான் 5 குழந்தைகளையும் இழந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு அழுதுட்டு இருக்கேன். அந்த மாதிரியே துரோணாச்சாரியனுடைய மனைவி கிருபியையும் தயவு செய்து அந்த மாதிரி அழற மாதிரி செய்திடாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு தாய் குழந்தை பெற்ற ஒரு அம்மா ஸ்தானத்துல இருக்கிறவங்க, அதோட இரக்க புத்தி உள்ள ஒரு பெண்ணாகவும் இருக்கனால கணவன் இழந்துட்டா ஒரு பெண்ணினுடைய நிலை எப்படி இருக்குங்கிறத அவங்க எடுத்து காட்டுகிறதுக்காக, என்னதான் அஸ்வத்தாமன் இருந்தாலும் அவங்களுடைய உண்மையான நிலை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அஸ்வத்தாமனை கொல்றது அவ்வளவு நல்லதல்ல அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ரொம்ப அழகா சொன்னீங்க இல்லையா? அவங்க வந்து பிள்ளைகளை ஈன்ற ஒரு தாய் இல்லையா? பிள்ளைகள் ஈன்றாதவங்களுக்கு பேரன் லேண்ட்னா, அதாவது வறண்ட பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதாவது மலட்டுத்தன்மை இருக்கக்கூடியவங்க கிடையாது இல்லையா? சோ திரௌபதி 5 பிள்ளைகளை ஈண்டெடுத்தாள். அதனால பிள்ளைகள் இல்லை என்றால் என்ன வலியும் வேதனை தான் அனுபவிக்கிறோமோ அந்த வலி வேதனை திருப்பியும் அனுபவிப்பாங்கன்றத வந்து ரொம்ப அழகா புரிஞ்சுட்டு, அதனால வந்து அஸ்வத்தாமனை கொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த அளவுக்கு கருணை நமக்கு வருமா? கண்டிப்பா வருமா? ஆனா பெண்கள் ஆகிய அதாவது ஆனா ஒண்ணு நம்ம நிறையவே யோசிக்கிறோம். அதாவது பிரிந்த உயிர் கண்டிப்பா வரப்போறது கிடையாது இல்லையா? பிரிந்த உயிர் என்றைக்குமே வரப்போறது கிடையாது. இந்த பாலிசி வந்து நம்ம வாழ்க்கையில வந்து எடுத்துக்கணும் இல்லையா? நிறைய விஷயங்கள் நம்ம ஒண்ணு சண்டை போட்டிருப்போம், இல்ல வந்து ஒருத்தர் வந்து உயிர் போறதுக்கான காரணங்கள் இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம் இல்லையா? நாம பேசின ஒரு விஷயமே ஷாக் ஆகி ஒருத்தருக்கு வந்து உடல் நலம் குன்றி கூட படுத்திருக்கலாம். ஆனா அதனால என்ன லாபத்தை நாம் அடைந்தோம் அப்படிங்கறது வந்து ஒரு பிக் கொஸ்டின் மார்க்கா நம்ம எப்பவுமே போட்டுக்கணும். நல்ல பேசக்கூடிய வார்த்தைகள்ல வந்து எப்பவுமே ஷார்ப்னஸ் வச்சுக்கவே கூடாது. அதாவது வயலன்ஸ் கம்யூனிகேஷன் என்னைக்குமே நல்லது கிடையாது. ஓகே, அடுத்தவர்களுடைய மனதை புண்படுத்தக்கூடிய வார்த்தைகளை நம்ம தரப்புல நம்ம 100% நாணயமானவர்களாக இருந்தாலும் அடுத்தவர்களுடைய மனசை வந்து நாம புண்படுத்தவே கூடாது. தட் இஸ் த பிக் குவாலிட்டி நாம கல்டிவேட் பண்ணணும். ஸோ இத திரௌபதியினுடைய செயல்ல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய ஒரு கருத்து. ஓகே, எஸ். நெக்ஸ்ட் குரூப் யாரு? ஹரே கிருஷ்ணா. அடுத்த குரூப் யாரு? நானும் ஆர் விஜயகுமாரி மாதாஜியும். ஓகே, வாசிங்க. இதுல 49ல என்ன சொல்றாங்கன்னா, அவர் துரோணாச்சாரியோட குடும்ப குரு, அவரோட பாதி தான் அவரோட ஒய்ஃப். அப்ப அவரோட ஒய்ஃப் நான் படுற கஷ்டம், அந்த குழந்தைய இழந்துட்டு நான் படுற கஷ்டம் அதே இதுதான் அவளுக்கும் கிடைக்கும். சப்போஸ் அந்த கஷ்டம் அது அவங்க குருவோட மனைவிக்கு இது பண்ணினா கூட அந்த இது குருவுக்கு சேர்ந்த மாதிரி தான் ஆகும். அதனால அந்த மாதிரி நம்ம நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றா. அப்புறம் வந்து 2வது அவங்க கௌரவமான குடும்பத்துல இருக்கிறதுனால வந்து அந்த மரியாதை கரெக்டான காட்டணும் அப்படின்ட்டு சொல்றாங்க. அப்புறம் 49-50ல வந்து அந்த இதுதான் அதுல நம்ம பார்க்கல. வந்து அவங்க அதுல அப்புறம் 51ல என்னன்னாக்கா நம்ம வந்து
இது கொல்றதுக்குள்ள சத்திரிய தர்மம் பிராமண தர்மன்றது ஒரு இதெல்லாம் இருக்கு. தூங்குற போதோ இல்ல ஆயுதம் இல்லாத போதோ அந்த மாதிரி இருக்கிற போதெல்லாம் யாரையுமே தாக்கக்கூடாது. ஆனா அந்த மாதிரி தூங்கிக்கிட்டு இருந்த குழந்தைய போய் வாழம் கொன்னது அந்த மாதிரி இருக்கிறதுனால அவனை கொள்ளு அப்படின்னு சொல்லிட்டு பீமன் சொல்லிட்டு சொல்றான். அப்போ வந்து இவர் சொல்றாரு, இவர் கிருஷ்ணர் என்ன பண்றாரு, திரௌபதி அவனை காப்பாத்தணும்னு விரும்புறான். ஏன்னா தான் பட்ட கஷ்டம் அந்த துரோணாச்சாரியர் ஒய்ஃபும் படக்கூடாதுன்னு விரும்புறார். ஆனா பீமன் வந்து அதை கொல்லணும் அப்படின்றது தயாரிக்கிறத பார்த்தோன்னா இவர் வந்து தன்னோட கரங்கள்ல 2 எக்ஸ்ட்ரா அவங்கள தடுக்கணும் அப்படின்றதுக்கோசரம் வெளிப்படுத்துறாரு. இது வந்து அவரால் எத்தனை நூத்துக்கணக்கான ஆயிரக்கணக்கானவங்களும் அவரால் இது தேவைப்பட்ட போது காமிக்க முடியும். இது ரெண்டாவது இவன் வந்து அர்ஜுனன் வந்து ரொம்ப ஃப்ரெண்டு. ரெண்டாவது அவர் ரொம்ப குழப்பமா இருக்கா அப்படின்றதுனால அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணணும் அப்படின்றதுக்கோசரமே தானாவே முன்னாடி வர்றாரு. ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. அழகான கருத்துக்கள். ஐ திங்க் 52 வரைக்கும் முடிச்சிட்டுமா? அழகான கருத்துக்கள். இப்ப நாம அந்த பிபிடிக்குள்ள போகலாம். ஓகே, அங்க என்னெல்லாம் நீங்க சொன்ன கருத்துக்கள் இருக்கும் அதையும் வந்து யுதிஷ்டர் ஒத்துக்க இவருடைய வந்து என்ன ஸ்தானத்துல இருக்காரு மாதாஜி? நாங்க என்ன சொல்லவே இல்ல மாதாஜி. நானும் பிரேமாராணி மாதாஜி சொல்லுங்க. பண்ணமான்ட்டு நீங்க ஓகே பாஸ் நீங்க சொல்லுங்க. திலகவதி மாதாஜி இன்னும் சொல்லல மாதாஜி. அவங்க சொல்ல வைக்கிறேன் மாதாஜி, நீங்க கஷ்டப்படாதீங்க, சொல்ல வைக்கிறேன். டோன்ட் வரி. திலகவதி மாதாஜி நீங்க சொல்லிடுங்க, இல்லைன்னா புஷ்ப மாதாஜி நைட்டு தூங்க மாட்டாங்க. மாதாஜி அவங்க ரெடி, வெரி கன்சல்ட் இல்லையா? ஓகே, தேங்க் யூ கேரி மாதாஜி. புஷ்ப மாதாஜி தேங்க்ஸ். திருப்பி என் பேரை சொல்லிட்டே இருந்தாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி, நீங்க ஸ்டார்டிங்ல இன்னைக்கு நம்ம பிபிடி கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணோடனே நீங்க சொன்னது வந்து இந்த 3 ஸ்லோகத்துல தான் வருது மாதாஜி. அதாவது என்ன ரீசன், ஏன் பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு ரீசன் நீங்க கேட்டீங்கல்ல, அந்த ரீசன்ஸ் வந்து இந்த ஸ்லோகத்துல தான் வருது. 35, 36, 37. 35ல அவர் என்ன ரீசன் கொடுக்குறாரு அப்படின்னா, பிரம்ம பந்துன்னு அவனை அஸ்வத்தாமனை அவர் சொல்றாரு. அப்படி ஏன் கொடுக்குறாரு அப்படின்னா, பிராமணருக்கு ரிலேட்டிவ். ஏன்னா பிராமண தகுதிகள் இருந்தா மட்டும்தான் அவனை பிராமணன் நம்ம அங்கீகரிக்க முடியும். ரேதர் அவர் வந்து பிராமண குடும்பத்துல பிறந்ததால கூட அவன் தகுதியற்றவன் ஆயிடுறான். ஏன்னா அவனுடைய செயல் வந்து அந்த மாதிரி இருந்தது. அதனால அவன் ஹீஸ் நாட் டிசர்விங். ஒரு பிராமணன் அப்படின்னு குறிப்பிடுறதுக்கான அந்த ஒரு தகுதி வந்து அவனுக்கு இல்லாம போயிடுச்சு. காரணம் என்ன அப்படின்னா, அவன் அந்த மாதிரி குழந்தைங்களை படுத்து தூங்கிட்டு இருந்த குழந்தைங்களை கொன்னது. இது வந்து கிருஷ்ணரோட கோபத்தின் வெளிப்பாடு மாதாஜி. கோபம்ங்கிறது வந்து நம்ம வந்து பௌதிக கோபம் கிடையாது. இந்த முக்குணங்களால ஏற்படக்கூடிய கோபம் வந்து இப்ப கிருஷ்ண பகவானுக்கு வரல. அவருக்கு வந்து கோபமும் சரி சந்தோஷமும் சரி ஒரே மாதிரிதான் இருக்கும். அதுல வேறுபாடு எதுவும் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அது வந்து டிரான்ஸ்பரண்டல் அந்த பொசிஷன்ல இருந்து அவர் தன்னுடைய உணர்ச்சிகளை வெளிக்காட்டுவாரு. அவரோட அந்த நம்ம மேல கருணை காட்டும் போது, டிவோட்டிஸ் மேல அவர் கருணை காட்டும் போது, நம்ம இறக்கப்படும் போது அவரோட அந்த சந்தோஷத்தை நம்மளால எடுத்துக்க முடியும். ஏன்னா அவர் இரக்கம் காட்டுறதுனால, கருணை காட்டுறதுனால பக்தர்களாகிய நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குது அப்படின்னா அதுதான் அவருடைய சந்தோஷம். அப்படிப்பட்ட அவரே அந்த முகுணங்களுக்கு ஆட்படாத அவரு, எந்த சூழ்நிலையிலும் மாறாத அவரு கோபப்படுறாரு அப்படின்னா அது வந்து அந்த யார் மேல கோபப்படுறாரோ அவருக்கு அது ஒரு பெருமையாவே கூட ஆயிடும். சோ அதுதான் ரீசன் மாதாஜி. பிஹைண்ட் த சீன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் கிருஷ்ணருக்கு வந்து அஸ்வத்தாமன் மேல கோபம். ஆனா அந்த கோபம் டைரக்டா அவன் மேல வர்றதுனால அவனுக்குதான் பெருமை அப்படின்னு சொல்லிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஸ்லோகத்திலேயே அந்த விஷயம் சொல்லப்பட்டிருக்குது. என்ன அப்படின்னா இதுதான் மாதாஜி இந்த 36, 37 கண்டினியூஷன். என்ன அப்படின்னா, தர்ம நெறிப்படி வந்து போர் தொழில் பண்ணணும் அப்படின்னா யாரெல்லாம் கொலை பண்ணக்கூடாதுன்னு ஒரு லிஸ்ட் இருக்குது. யாரெல்லாம் அவங்க வந்து எதிர்த்து நிக்காதவங்க யாரா இருந்தாலோ, அல்லது வந்து தூங்கிட்டு இருக்கவங்களா இருந்தாலோ, அல்லது மயக்கத்துல இருக்கவங்களா இருந்தாலோ, குடிபோதையில இருக்கிறவங்க, அல்ல ரதமோ அல்லது நிராயுதபாணியா இருக்கிறவங்க, இவங்களெல்லாம் கொலை பண்ணக்கூடாதுங்கிறது தர்மசாஸ்திரம். ஆனா இவன் என்ன பண்ணிட்டான், தூங்கிட்டு இருந்த சிறு குழந்தைகள், நிராயுதபாணியா இருந்த குழந்தைகளை கொலை பண்ணான். சோ தர்ம நெறிக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம், அதாவது அதர்மவாதியா அவன் செயல்பட்டான். சோ அவன் மேல கருணை காட்டாத, நீ அவனை கொலை பண்ண அப்படின்னு ஃபர்ஸ்ட் பாயிண்ட் சொல்றாரு. அதுக்கு ரீசனா அவர் வைக்கிறது என்ன அப்படின்னா, பிரம்ம பந்துன்னு அவனை குறிப்பிடுறது. இன்னொன்னு அவன் அதர்மவாதி. ஏன்னா யுத்தங்கள் எல்லாமே எதை வச்சு நடைபெறுது அப்படின்னா, பேசிக் கான்செப்ட் என்ன அப்படின்னா, ஒரு மத கொள்கையின் படிதான் இப்படி இருக்கணும். காலையில சூரிய உதயத்துக்கு அப்புறம் தான் போரும் ஆரம்பிக்கும். சூரிய அஸ்தமனம் முடிஞ்சது அப்படின்னா போர் நிறுத்திடுவாங்க.
அப்புறம் நிராயுதபாணியா இருக்கவங்கள அவங்க எதிர்த்து தாக்கக்கூடாது, அவங்கள கொலை பண்ணக்கூடாது, திரும்பி ஓடி போறவங்கள தாக்கக்கூடாது. இந்த மாதிரி பல விஷயங்கள் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்றதுதான் வந்து யுத்த தர்மம். அப்படிதான் அந்த காலத்துல வந்து யுத்தங்கள் நடந்துட்டு இருந்தது. புலனின்பத்திற்காக நடக்கல. ஆனா இந்த இடத்துல புலனின்பம் அப்படிங்கிறது, அதாவது சாட்டிஸ்பாக்சன் அவனுக்கு இல்ல, அவனுடைய மாஸ்டர் இருக்கக்கூடிய துரியோதனனுக்கு சாட்டிஸ்பாக்சனை கொடுக்கணுங்கிறதுனால அஸ்வத்தாமன் இந்த இடத்துல இந்த தப்பு பண்ணிட்டான். சோ இது வந்து ஒரு அதர்ம செயல், அதனால நீ அவனை கொலை பண்ணு அப்படின்னு அடுத்த ரீசன் கொடுக்கறாரு. அடுத்தது அவரு அவன் மேல கோவப்படுறதுனால அவனுக்கு ஒரு பெருமைன்னு சொன்னேன்ல, அது என்ன அப்படின்னா மாதாஜி, ஒரு ஒரு உயிரை கொலை பண்ணவனுக்கு அவனுடைய உயிரை எடுக்கிறதுங்கிறது தான் தண்டனை. அரசரால அது மட்டும்தான் கொடுக்கப்படும். அந்த தண்டனை கொடுக்கறதுனால என்ன ஆகுதுன்னா, அவங்க மேல மேல இன்னும் தாழ்மையான செயல்களை செய்யாம தன்னுடைய வாழ்க்கையில தாழ்மையான நிலைக்கு போகாம அவங்கள காப்பாத்தி விட்டுறாங்க. அல்லது அடுத்த ஜென்மால அவங்க பிறந்து அந்த உடலை எடுத்து அவங்க ரொம்ப கஷ்டப்படுறத வந்து இப்பவே தூய்மைப்படுத்திடுறதுக்காக என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, ஒரு கொலை பாதகம் செஞ்சவனுக்கு அவனோட உயிரை எடுத்துடுறதுங்கிறது. ஓகே, இதுக்குதான் வந்து இங்க கீழே வந்து பிரபுபாதா சில விஷயங்கள் கொடுத்திருக்கிறாங்க. மிருக பலி, மிருக வதை ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் சொல்லியிருப்பாங்க. பலி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, சாஸ்திரங்களுக்கு உட்பட்டு ஒரு மிருகத்தை அடிக்கிறது. சோ அந்த மிருகத்தை அடிச்சு அந்த மிருகம் என்ன ஆயிடுது அப்படின்னா உடனேயே அது ஒரு மனித உடலை எடுத்துருது. அப்புறம் அந்த மிருகத்தை சாப்பிடுறவங்களுக்கு என்ன ஆயிடுறாங்க அப்படின்னா தூய்மையை அடைஞ்சிடுறாங்க. ஏன்னா அது வந்து வேத சாஸ்திரத்துக்கு உட்பட்டு அந்த மிருக பலி பகவானுக்கு பிரசாதமா படைக்கப்படும் போது. ஆனா செல்ஃப் என்ஜாய்மெண்ட்டுக்காக, சென்ஸ் என்ஜாய்மெண்ட்டுக்காக ஒரு மிருக வதை பண்ணணும் அப்படின்னா அப்ப வேர்டே என்னன்னா வதைன்னு மாறிடுது. என்ன அப்படின்னா நம்மளோட சந்தோஷத்துக்காக, நம்மளோட உடல் திருப்திக்காக நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா ஒரு மிருகத்தை கொலை பண்றோம். அப்ப பலிங்கிற வேர்டு இல்லாம வதைன்னு சொல்றாங்க. அதாவது அந்த மிருகத்தை உயிரை நம்ம எடுக்கிறோம். சோ மிருகத்தோட உயிர் எடுத்தாலும் சரி, அதாவது ஒரு பிராணியோட உயிர் போனாலும் சரி, மனிதனோட உயிர் போனாலும் சரி, அது பகவானுக்காக இல்லாம தன்னுடைய என்ஜாய்மெண்ட்டுக்காக, தன்னுடைய மாஸ்டர் திருப்திப்படுத்தணுங்கிறதுக்காக அப்படின்னு நடந்ததுன்னா நிச்சயமா அது கொலைதான். அப்ப அந்த மாதிரி கொலை நடந்திருக்கு இந்த இடத்துல. சோ அந்த கொலை பாதகனுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும் அப்படின்னா அவனோட உயிரை பறிச்சிடுறதுதான். அப்படி பறிக்கிறது மூலமா அவங்க மறுஜென்மால கஷ்டப்பட மாட்டாங்க. மனுஸ்மிருதியில சொல்லப்பட்டிருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க உடனடியாக தூய்மைப்படுத்தப்படுறாங்க, ஸ்வர்கலோகங்களுக்கு கூட உயர்த்தப்பட்டுறாங்க. சோ அவனை பெருமைப்படுத்த வைக்கிறதுக்காக தான் பகவான் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை இன்சிஸ்ட் பண்றாரு அர்ஜுனனுக்கு. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ், லாஸ்ட் குரூப் மணிமேகலை மாதாஜி and பிரேமா ராணி மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. பிரேமா ராணி மாதாஜி. 49வது பதத்துல என்ன சொல்லிருக்காங்கன்னா, திரௌபதி என்ன அவங்க வந்து இது நியாயம் தான். 51, 52 தான் நீங்க சொல்லணும் எனக்கு தெரிஞ்சு. 51, 52. இல்ல மாதாஜி, 51, 52 அவங்க எங்க ஆர் விஜயகுமாரி நானும் தான் 51, 52. அப்படிங்களா? இவங்க அது முன்னாடி இருக்கிறது எடுத்துட்டாங்களா அவங்க? நீங்க ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நாங்க 2 பேரும் சேர்ந்துதான் மாதாஜி ஆக்சுவலி நீங்க 5வது பேட்ச் இல்லையா? 5வது பேட்ச் லாஸ்ட் வந்து 51, 52 எடுக்கணும். இப்ப நீங்க 51, 52 நாங்க அது படிச்சு அதான் சொன்னாங்க மாதாஜி அவங்க. அதுதான் எனக்கே கன்ஃபியூஷனா இருக்கு. இப்ப இவங்க என்ன சொல்லுவாங்க? 49, 50, 51. ஆமா, அதான் நீங்க சொன்னீங்க 40, 50, 50. ஓகே, சொல்லுங்க மாதாஜி. பிரேமராணி மாதாஜி 49. 49 திருப்பி சொல்லட்டுங்களா? அவங்க சொன்னாங்க. இல்ல நீங்க எதுவும் சொல்லாதீங்க, இருங்க. யார் சொல்லணும்? திரௌபதி வந்து ரொம்ப கருணையோட சொல்றாங்க. அதாவது நம்மளுக்கு போர்க்களை எல்லாம் கற்றுக் கொடுத்தாரு அவரு, அவரோட மகன் அவர், அதனால அவருக்கு கருணை காட்டணும். அதுபோல அந்த கிருபிக்கு வந்து ஒரே பையன், அதனால கண்டிப்பா அவரை வந்து நம்ம கொலைபலி செய்யக்கூடாது, மரியாதை காட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்றத தர்மர் வந்து ஏத்துக்கிறாரு. அவங்க திரௌபதி கூற்று சரிதான் அப்படின்னு சொல்லி ஏத்துக்கிறாங்க. அதை வந்து நகுலன், சகாதேவன் எல்லாருமே அக்செப்ட் பண்றாங்க. ஆனா பீமன் என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து சுயநலனுக்காக செய்யாம எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை, சும்மா உறங்கிட்டு இருந்த அந்த அப்பாவி குழந்தைகளை கொண்டுட்டாரு, அதனால கண்டிப்பா அவருக்கு தண்டனை வழங்கணும் அப்படின்னு சொல்லி பீமன் சொல்றாரு. அப்போ நம்ம 4 கரங்களை கொண்ட மூர்த்தியான பரமபுருஷ பகவான் வந்து அப்போது இந்த மற்ற 2 கரங்களையும் காட்டி அவருக்கு வந்து புன்னகை பூக்குறாரு. புன்னகை பூத்து என்ன சொல்றாருன்னா, கண்டிப்பா நீ
ஒரு பிராமணன் நண்பனை கொல்லக்கூடாது, ஆனா அவர் வந்து வலிய தாக்குவரா இருந்தா கொல்லத்தான் செய்யணும். இது எல்லாமே சாஸ்திரத்துல இருக்கு. அதுபோல அதையும் நீ காப்பாத்தணும். நீ மனைவிக்கு கொடுத்த வாக்குறுதியை நீ காப்பாத்தணும். பீமனையும் திருப்திப்படுத்தணும், பகவானையும் திருப்திப்படுத்தணும். என்ன செய்யணுங்கிறப்ப அந்த அர்ஜுன் வந்து கொலமணில இருக்காரு. அப்போ பகவான் பேசுறாருமா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. ஓகே, வண்டர்ஃபுல் டிஸ்கஷன் ஆக்சுவலி. ஸோ இது வந்து ஸ்டோரி தான். நானே உட்காந்து சொன்னா கூட இது சும்மா கருத்துக்கள் சொல்ற மாதிரி தான் இருக்கும். ஆனா நீங்க வாசிங்கன்னா ஒரு இன்வால்மெண்டா இருக்குன்றதுக்காக தான் இந்த மாதிரி செஷன்ஸ் எல்லாம் நம்ம பண்றதே. ஆக்டிவ் பார்ட்டிசிபேஷன் இருக்கணுன்றதுக்காக. இப்போ நாம வந்து இந்த பிபிடிக்குள்ள போகலாம். வில் டூ தட். அதுக்கப்புறம் வேணா நம்ம புதன்கிழமை ஒரு சின்ன டவுட் மாதாஜி. கண்டிப்பா. இப்ப வந்து கிருஷ்ணர் வந்து அர்ஜுனன்ட்ட சொல்றாரு அவனை கொல்லணும்னு. அக்கிரமக்காரர்கள் 6 விதமான அக்கிரம் செய்யறவங்கள உடனடியா கொல்லலாம்னு மனுஸ்மிருதி சொல்லுது. அதனால கொல்ல சொல்றாரு. பீமனும் வந்து அவனை கொல்லணும் அப்படிங்கிற நோக்கத்துல இருக்கிறான், அது தெரியுது. ஆனா கிருஷ்ணர் வந்து உள்நோக்கம் என்ன மாதாஜி? அவங்க சொன்னாங்க இல்லையா, என்ன சொன்னாங்க, பக்தரை வந்து எப்பவுமே ஒரு பரிசோதிப்பார். ஓகே இல்லையா? பக்தருக்கு இருக்கக்கூடிய முதல் குவாலிட்டி என்ன? கருணை தான் இல்லையா? அர்ஜுனன் சோதிக்கிறார். ஆமா, அவன் எவ்வளவு பொறுமையா இருக்கான், எவ்வளவு வந்து டாலரண்டா எடுத்துட்டு போறான், சகிச்சுக்கிறான். ஏன்னா ஆல்ரெடி திரௌபதி வேண்டான்னு சொல்லிட்டான் இல்லையா? அதனால அதெல்லாம் பார்க்கும் பொழுது அவனும் வந்து பீமனை போல பண்றானா, இல்ல வந்து தூய பக்தனை போல அவனுடைய செயல்பாடுகளை பக்குவம் அமைத்துக் கொள்கிறானா அப்படிங்கறத வந்து செக் பண்றார். எவ்ரி மொமெண்ட் வந்து கிருஷ்ணர் வந்து தன்னுடைய பக்தர்களை சோதிப்பார். அதுவும் தூய பக்தர்கள் ஆகக்கூடிய நிலையில இருக்கிறவங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 90-95% அவங்க ஆல்ரெடி தூய்மை அடைஞ்சாச்சுன்னா இன்னொரு 5% அவங்க வந்து நிறைவு பண்ணணும்னா அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து அவங்க கிட்ட எதுவுமே இல்லாத ஒரு நிலையை வந்து கொண்டு வந்து விட்டுருவார். இதுக்கு உதாரணம் நம்மளுடைய ஸ்ரீலா பிரபுபாதருடைய வாழ்க்கை வரலாறு தான் இல்லையா? இது அவர் மாத்திரம் இல்ல, நிறைய விஷயங்களை நாமளும் பார்க்கணும் இல்லையா? சோ பிரகலாத் மகாராஜரோட லைஃப் அப்படிதானே. சிறுவனா இருந்தப்போ தாயை வந்து இருந்த ஒரே துணை தாய் அவங்களையுமே வந்து பிரிச்சிடுறார் இல்லையா? சோ எவ்ரிதிங் அப்பதான் போக்கஸ்டா. ஏன்னா இன்னும் என்ன எண்ட் பாயிண்ட் வந்தாச்சு. அந்த ஒரு பக்தியை வந்து நீ வந்து பூர்ணத்துவத்தை பெறக்கூடிய அந்த பக்குவ நிலைக்கு வந்த பிறகு உனக்கு அந்த ஒரு நிலையை வந்து கொடுத்துருவார். எல்லாருக்குமே அது கிடையாது. ஓகே, நாமளாம் எவ்வளவு பர்சன்டேஜ் கவர் பண்ணியிருக்கோம்னு நமக்கு தெரியாது, இறைவனுக்கு தான் தெரியும் இல்லையா? எந்த அளவுக்கு தூய்மை அடைஞ்சிருக்கோம், 30%, 40%, 50%, 60%, எதுவும் நமக்கு தெரியாது. இறைவனுடைய ஏட்டுல வந்து நம்ம எத்தனை % தூய்மை அடைஞ்சிருக்கோன்றது வந்து கண்டிப்பா தெரியும். ஒருவேளை 95% இருந்தா இன்னும் 5% வந்து கண்டிப்பா முடிச்சிருவாரு. அப்படிதான் நடக்கும். ஓகே, இது வந்து கிரவுண்ட். தேங்க்யூ. ஸோ இப்போ நீங்க எல்லாம் இவ்வளவு அழகா வந்து டிஸ்கஷன் பண்ணி அழகா கோர்வையா வந்து பாயிண்ட்ஸ் எடுத்து சொன்னீங்க இல்லையா? இப்போ கிருஷ்ணர் என்ன சொல்றார், பீமனும் கிருஷ்ணரும் தான் வந்து கொல்லணும், அதற்கான காரணங்களையுமே வந்து கிருஷ்ணர் வந்து சொல்றார் இல்லையா? சோ ரிமைன்ஸ் ஆஃப் தி ப்ராமிஸ் 38வது யுதிஷ்டர் இது கொஞ்சம் சொல்லுங்க மதன். வரும் பின்னாடி வரும், வெயிட் பண்ணுங்க. ஓகே, சோ அதாவது வேத சாஸ்திரங்கள் முறை பிரகாரம் இல்லையா? அத பேஸ்ட் ஆன் தி பிரின்சிபல்ஸ் தான் நம்ம இப்ப எல்லாமே பேசுறது இங்க. ஓகே, வேத சாஸ்திரங்களுக்கு உட்பட்ட நிலையில இருந்து தான் இது பேசணும். சோ நீ வந்து திரௌபதிக்கு வந்து அவனுடைய தலையை கொய்து வருவேன் அப்படின்ற ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்க இல்லையா? அத நீ வந்து கண்டிப்பா வாக்கு கொடுத்த பிறகு சத்திரியன் வந்து நிறைவேற்றணும். அத வந்து மீண்டும் வந்து ரிமைண்ட் பண்றாரு. அடுத்து அஸ்வத்தாமா சோசியல் பொசிஷன் இல்லையா? அவன் வந்து அவனுக்கு இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸ், அவனுடைய தந்தை வந்து துரோணாச்சாரியார் வந்து மிகப்பெரிய ஆசிரியர் இல்லையா? சோ வில் வித்தைய வந்து அதாவது போர்க்கலையை வந்து கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர், அந்த பெரிய ஸ்தானம். மேலும் அவர் அந்த ஒரு கல்வி பயிற்சியில் அவர் வந்து விற்பனரா இருக்கணும்னா அவருமே வந்து தர்மத்தை பரிபாலித்து இருக்கணும். அப்பதான் அந்த கல்வியுமே வரும் இல்லையா? எந்த ஒரு வித்தியையுமே வந்து தர்மத்தோடு இணைந்து இருக்கக்கூடிய ஒன்றுதான். தர்மத்தை நாம என்னைக்கு பரிபாலிக்கலையோ அப்ப வித்தியையும் நம்மளை விட்டு தானாகவே போயிடும். இதுக்கு உதாரணம் என்னன்னா, நம்ம பரசுராமர் கிட்ட வந்து வித்தியை கட்டுறது யாரு? அதாவது பீஷ்மரும் கத்துண்டாரு. அதே மாதிரி வந்து யாரு மறைந்திருந்து வந்து அதுக்கப்புறம் வந்து பொய் சொல்லியுமே வந்து கத்துண்டாரு. யாரது? யார் கத்துண்டார்? கர்ணன் இல்லையா? ஏகலைவன் வந்து மறைந்திருந்து கத்துண்டது வந்து துரோணாச்சாரியர் கிட்ட இல்லையா? அது வேற.
ஸோ பரசுராமர் வந்து இவன் வந்து சத்திரியன் கிடையாது, சத்திரியன் வந்து சத்திரியனுடைய குவாலிட்டிஸ் அவன்கிட்ட இல்லைன்றதை வந்து கண்டுபிடிச்சு உனக்கு, ஏன்னா அவன் பொய் உரைத்து அந்த கலையை வந்து கத்திருக்க கூடாது இல்லையா. ஸோ சத்திரியனுக்கு மட்டும்தான் அவர் சொல்லிக் கொடுப்பாரு அப்படிங்கிறதுக்காக வந்து அவன் தான் சத்திரியன் என்று பொய் உரைத்து அந்த கலையை கற்றான், பிரம்மாஸ்திரத்தம் எய்வதற்கு எல்லாமே. ஆனா அவனுக்கு தர்ம சங்கடம் என்பது ஏற்பட்டது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கர்ணன் தான் சத்திரியன் தானே மாதாஜி? அப்படி பார்க்க போனா சத்திரியன் தான். ஆனா அவன் அதை சத்திரியன் என்று உணர்றதுக்கு முன்னாடி வரைக்குமே அவன் ஒரு சூத்ரனுடைய பிள்ளை என்று தானே அவனுடைய ஸ்தானத்தை எப்பொழுதுமே நிலைப்படுத்தி கொண்டிருந்தான். கடைசி மரணிக்கும் தருவாயில தான் குந்தியினுடைய மகன் என்பதும் சூரிய பகவானுக்காக பிறந்தவன் என்பதும் ஒரு சத்திரிய ரத்தத்துல தான் பிறந்தவன் என்பதும் அவனை மரணிக்கும் தருவாயில தான் தெரிஞ்சது. அது வரைக்குமே அவனுக்கு தெரியாது இல்லையா. அப்படின்னா கிருஷ்ணர் போய் அவனுக்கு நீ உன்னுடைய தாய் இது அப்படின்னு சொல்லும் பொழுது, பிரகடனப்படுத்தும் பொழுதுதான், ஊருக்கே பிரகடனப்படுத்தும் போதுதான் அவன் ஏத்துப்பான். ஆனா அதுக்கு முன்னாடி இதெல்லாம் நிகழ்ந்தாச்சு இல்லையா. சோ அப்போ ராதையினுடைய தாய் இல்லையா, யார் அவருடைய தந்தை தாய் தகப்பன் யாரு சொல்லுங்க. சோ தகவல் பேரு டக்கு ஞாபகம் இல்ல. அவங்க அம்மா பேரு ராதை, தேரோட்டியோட மகன் தானே, தேரோட்டியுடைய மகன் இல்லையா, சூத்ரன் இல்லையா. அதனால சூத்ரனுடைய பிள்ளைக்கு வந்து அவன் வந்து பொய்யுரைத்து அந்த கலையை கற்றான். சோ சாஸ்திர விதி பிரகாரம் அது மிகப்பெரிய தவறு இல்லையா. அஸ்வத்தாமனுடைய சோசியல் ஸ்டேட்டஸ் பாத்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு பெரிய பாரம்பரியத்துல பிறந்தான். as displaced his own master. அவன் வந்து ஆனா அப்படிப்பட்ட பிறப்புல பிறந்த அந்த பிராமணனாக பிறந்தோம் இந்த 5 பிள்ளைகளை வதைத்தது துரியோதனனுக்கு பிடிக்கவே இல்லை. ஏன்னா ஒரு சத்திரியனுக்கு அது கண்டிப்பாக ஏற்கக்கூடிய ஒரு செயலே கிடையாது. கிருஷ்ணா டெஸ்டிங் அர்ஜுனா சென்ஸ் ஆஃப் டியூட்டி, அவனுடைய கடமையை வந்து சோதிக்கிறார் இந்த இடத்துல. ஒண்ணு அவனை வந்து அவன் கருணையால வந்து அதை விட்டு கொடுத்துடுறானா, இல்ல தன்னுடைய மனைவிக்கு கொடுத்த வாக்குக்காக அவன் வந்து அவனை கொல்ல போகிறானா, இந்த ரெண்டுத்தையுமே அவர் வந்து பரிசோதிக்கிறார் இல்லையா. இதே மாதிரி வந்து அவர் வந்து யாரெல்லாம் டெஸ்ட் பண்ணியிருக்காரு, கோபியர்களை டெஸ்ட் பண்ணியிருக்காரு இல்லையா. கோபியர்கள் வந்து கிருஷ்ணருடைய வேணுகானத்தை கேட்ட உடனே விட்டு எல்லாரும் வந்துருவாங்க இல்லையா. அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு கிருஷ்ணருக்காக தான் வந்தோம், தனக்காக கிருஷ்ணர் அப்படிங்கிற அந்த கொஞ்சம் அந்த ஈகோவை வந்து எடுத்துட்டு வந்தப்போ சடனா என்ன ஆகுது, கிருஷ்ணர் வந்து மறைந்து விடுகிறார், எல்லாமே அழ ஆரம்பிக்கிறாங்க இல்லையா. சோ தாங்கள் செய்த தவறுகளை எல்லாம் உணர்ந்து அதுக்கப்புறம் தான் வந்து கிருஷ்ணர் அந்த இடத்துல மீண்டும் தோன்றுகிறாங்க இல்லையா. இட் இஸ் எ டெஸ்ட் ஆக்சுவலி. சோ பிரகலாத் மகாராஜுக்கு வந்து ஒவ்வொரு க்ஷணமுமே, அதாவது அவருடைய தந்தையால் கிடைக்கக்கூடிய சங்கடங்கள் இல்லையா, மலை மேலேருந்து அவரை வந்து தள்ளி விடுறது, அடுத்து வந்து பாம்பு அதாவது நாக விஷங்கள் மத்தியில வந்து மிதிக்க சொல்றது, இந்த மாதிரி எல்லாமே செய்து எதுலையுமே அவர் வந்து அனைத்துமே இறைவனுடைய கருணை என்று ஏற்றுக்கொள்கிறார். அப்படின்னா அவருடைய ஸ்திரமான பக்குவத்தை நாம் அந்த இடத்துல பார்க்கணும் இல்லையா. அதுவும் டெஸ்டிங் தான். பிரபுபாதாஸ் கோட், அதாவது மேலும் வந்து பிரபுபாதர் வந்து என்ன சொல்றாரு, இது வந்து வாழ்க்கையில பிரபுபாதருக்குமே வந்து அந்த ஒரு நிலை தான். ஓகே, அவருமே வந்து அவருடைய வாழ்க்கையில சொல்றாரு, பகவான் வந்து எனக்கு நிறைய வாய்ப்புகளை நிறைய நேரம் நான் நிறைய பார்த்திருக்கேன். முதல்ல நான் வந்து நஷ்டமான பிறகு நான் அப்பவே அதை எடுத்திருக்கணும், ஆனா நான் எடுக்கல. மீண்டும் நான் என்ன பண்ணேன், கடைசி வரைக்குமே பிரபுபாதர் வந்து அதாவது தன்னுடைய வாழ்க்கையை வந்து ஃபேமிலியை வந்து மெயின்டைன் பண்ணணும்ன்றத அந்த இதை வந்து ட்ரை பண்ணார். ஆனா இந்த பக்கம் அவருடைய பக்தியினுடைய பாதை வந்து பாத்தீங்கன்னாக்கா உச்சகட்டத்துல இருந்தது. சோ இன்னும் என்ன, அவர் வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு நன்மை செய்யக்கூடிய அந்த செயல்கள் அவர் ஈடுபடணும். அதற்கு இப்போ அந்த குடும்பத்திலே இருக்கக்கூடிய அந்த பந்தத்தை வந்து அவர் என்ன பண்ணாரு, இது பண்ணிட்டார் இல்லையா. சோ அதற்கான ஒரு வாய்ப்பு சூழலும் ஏற்பட்டது. எப்பொழுது அவருடைய மனைவி அவர் எழுதி வைத்திருந்தது எல்லாம் எடுத்துட்டு போயிட்டு ஒரு இதுக்கு போட்டுட்டு, வெயிட் கடை போட்டுட்டு, பேப்பர் கடையில போட்டுட்டு காஃபி பவுடர் வாங்கிட்டு வந்தாங்க, டீ பவுடர் காஃபி பவுடர் வாங்கிட்டு வந்தாங்களோ அப்பவே அவர் என்ன பண்றாரு, he took the chance இல்லையா. உண்மையிலே அவர் வீட்டை விட்டு போகணும்னு கூட நினைக்கல. ஆனா அந்த வாய்ப்பை வந்து இறைவனுடைய கருணையாக ஏற்று முழுவதுமே அந்த கொஞ்ச நஞ்ச ஒட்டிட்டு இருந்த அந்த இதையுமே பற்றுதலையுமே விட்டு அவர் வந்து மிகப்பெரிய ஒரு நன்மைக்காக அவர் வந்து தியாகத்தை செய்து போனார். இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த நாம புரிஞ்சுக்கணும். ஓகே, பக்தர்களுக்கு எப்பொழுதுமே நன்மை தான் கொடுப்பார் பகவான். ஆனா அந்த நன்மை வந்து எப்படிப்பட்டதா இருக்கும்னாக்கா, அந்த பக்தர்களுக்கு அது உணரும் பொழுது வந்து அவங்க அது நன்மையை ஏற்றுப்பாங்க. ஆனா அவங்களை சுத்தி இருக்கிறவங்க வந்து, ஓ அதே நம்ம வீட்டுல நடந்திருந்தா இது என்ன கிருஷ்ணர் இப்படி பண்ணாரே,
இல்லையா? அவர் கடவுளா இருந்தா எப்படி குடும்பத்துல இருந்து அவரை பிரிச்சிருப்பாரா? இது பௌதிக தளத்துல இருந்து நாம நோக்கி இருப்போம் இல்லையா? ஆன்மீக தளத்துல வந்து அவ்வாறு நோக்க மாட்டோம். இறை தொண்டிற்காக அவர் பிறந்திருக்கார் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு பார்ப்போம். இப்போ வந்து கிருஷ்ணா ரெக்கமெண்ட்ஸ் கில்லிங் அஸ்வத்தாமா. மீண்டும் இப்போ நேச்சர் ஆஃப் திரௌபதி அஸ் எ மதர், தாய் ஸ்தானத்துல இருந்து திரௌபதி மென்மையானவர்கள், கருணையானவர்கள் இல்லையா பெண்கள். மேலும் வந்து ஷி ஆஃபர்ஸ் ஒபேசன்சஸ். அவனை கட்டி எடுத்துட்டு வந்த பிறகு கூட அவனுக்கு வந்து, ஏன்னா பிராமணன் குருவினுடைய மகன் வந்து குரு இல்லாத பொழுது குரு ஸ்தானத்தை அவன் ஏற்கின்றான் அப்படிங்கிற ஒரு கருத்தோட அவருக்கு வந்து மேலும் வந்து தன்னுடைய நிலை, தன் பிள்ளைகளை கொன்றவன் என்று தெரிந்தும் கூட ஸோ அந்த பிராமணன் என்னக்கூடிய அந்த ஸ்தானத்தை அவளை வந்து இறக்கவே இல்லை இல்லையா? ஷி கேவ் தட் ரெஸ்பெக்ட். ஸோ அவன் தான் மிருகத்தனமா செயல்பட்டானே ஒழிய பக்தர்கள் எப்பொழுதுமே அந்த மிருகத்தனமான நிலையில இருக்கக்கூடியவங்கள நிலைக்கு எப்பவுமே இறங்கி போக மாட்டாங்க. ஸோ இது நாம நன்னா புரிஞ்சுக்கணும். ஆல்தோ அஸ்வத்தாமா வாஸ் இன் சச் எ டெரகேட்டரி பொசிஷன் இல்லையா? எப்படி இந்த ஒரு விலங்கு கட்டி போட்டு எப்படி அழைச்சிட்டு வருவாங்களோ அந்த பொசிஷன்ல இருந்தாலுமே அவள் என்ன செய்கிறாள்? அவனுக்கு வந்து மரியாதைகள் கொடுக்கிறாள். மேலும் அவளுடைய குவாலிட்டிஸ் இந்த இடத்துல பார்க்கணும். அனாலிசிஸ் 6 காரணங்கள் சொல்றாங்க இந்த இடத்துல. அவன் வந்து பிராமணன் என்பவன் குருவுக்கு சமம் இல்லையா? அடுத்து வந்து துரோணாச்சாரியர் வந்து அவங்களுடைய அதாவது குலத்துல வந்து அதாவது இந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்த அந்த குரு இல்லையா? அதாவது போர்க்கலையை கற்றுக் கொடுத்த குரு. அதனால வந்து அந்த ஒரு இதுக்காக வந்து தன்னுடைய குருனுடைய மகனை வந்து கொல்லக்கூடாது அப்படிங்கிற ரீசன் வந்து சொல்றாங்க. 2வது 43ல வந்து பிராமணன் இஸ் லைக் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். 3வது 44ல வந்து நமக்கு போர்க்கலை கற்றுக் கொடுத்த துரோணாச்சாரியாருடைய பிள்ளை என்பதால கொல்லக்கூடாதுன்னு 2வது ரீசன் சொல்றாங்க. மேலும் வந்து தாய் ஸ்தானம் இல்லையா? கிருபி, துரோணாச்சாரியர் மனைவி, அவர் மீது கருணை காட்டணும். இப்போ அவருக்கு வந்து கணவன் இல்லை, மகனும் இல்லாமல் போய்விடக்கூடாது என்ற கருணை, அது 45. ஸோ மேலும் வந்து we should not cause grief for the glorious family. அவ்வளோ பெரிய பாரம்பரியம் மிக்க ஒரு மதிப்பு மிக்க ஒரு குடும்பத்துல பிறந்த அந்த பிள்ளையை வந்து நாம கொண்டு அந்த ஒரு பழியை வந்து நாம எடுத்துக்க கூடாது அப்படிங்கிறதையுமே சொல்றாங்க. மேலும் இந்த குழந்தைகள் ஈன்று கொன்ற அவங்க எல்லாம் இல்லாத போகக்கூடிய அந்த நிலை வந்து அவள் அந்த வேதனையை அவள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறாள் இல்லையா? அதே வேதனை வந்து துரோணாச்சாரியருடைய மனைவிக்கு கொடுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்தையுமே அவள் வந்து சொல்கின்றாள் இல்லையா? ஒன் ஷுட் பி ஃபியர்ஃபுல் ஆஃப் அஃபெண்டிங் ஹையர் ஸ்பிரிச்சுவலி அட்வான்ஸ்டு காஸ்ட். அப்படின்னா நம்ம இந்த வர்ணத்திலேயே பார்க்கும் பொழுது சூதரர்கள் கீழே, மேல டாப் மோஸ்ட் எப்பவுமே பிராமணா இல்லையா? ஸோ பிராமணருடைய குவாலிட்டிஸ், அவங்களுக்கு டிவைன் குவாலிட்டிஸ் இருக்கும். சத்துவ குணத்துல நிலை பெற்றிருப்பாங்க இல்லையா? அந்த தெய்வீகமான இருக்கக்கூடிய அந்த குடும்பத்திற்கு வந்து நாம தீங்கு இழைப்பதற்கு நாம கண்டிப்பா யோசிக்கணும், பயம் இருக்கணும். அதனால அந்த செயலை நாம என்னைக்குமே செய்யக்கூடாது அப்படின்னு இந்த 43ல இருந்து 48வது ஸ்லோகம் வரைக்குமே ஒவ்வொரு ஸ்லோகத்திலுமே ஒரு காரணத்தை வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த கன்க்ளூஷன் பிரபுபாதர் அதுல என்ன முடிவு, அதாவது முடிவா என்ன கருத்து சொல்ல வருகின்றார் என்றால், while one should be mild and gentle in the name of being mild, one should lose one's sense of discrimination. One should not lose. அதாவது நம்ம வந்து ஒரு மென்மையாக இருக்கலாம், பெருந்தன்மையாக இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம். ஆனா வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய அந்த குணம் இருக்கு இல்லையா? அதாவது எது கரெக்ட் எது தவறு அப்படிங்கிற அந்த ஒரு ஜஸ்டிபிகேஷன். இப்போ வந்து பிளைண்டா திரௌபதி வந்து கொல்லாதுன்னு சொல்லல இல்லையா? வெறுமனே கருணையால கொல்லாதீங்கன்னு சொல்லல. அவங்க நிறைய ரீசன்ஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா? அந்த கருத்துக்கள், அந்த வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய ஒன் ஷுட் நாட் லூஸ் ஒன் சென்ஸ் ஆஃப் டிஸ்கிரிமினேஷன். அங்க நாட் மிஸ் ஆயிடுச்சு. அதாவது வேறுபடுத்தி பார்க்கறது, எது கரெக்ட் எது சரி எது தவறு என்று வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய அந்த பக்குவம் நமக்கு இருக்கணும். நாம எதுக்கு வேணான்னு சொல்றோன்றது கூட காரணம் இருக்கணும், எதற்கு செய்ய வேண்டும் என்பதற்கும் ஒரு காரணம் இருக்கணும் இல்லையா? இப்ப எப்படி கிருஷ்ணர் வந்து காரணம் சொன்னார், அதனால அவனை கொல்லணும்னு சொல்லிட்டு, ஆனா அதற்கு ஆப்போசிட்டா இப்ப திரௌபதி இதெல்லாம் காரணங்கள் சொல்லி கொல்ல வேண்டாம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸோ இதுல வந்து அதிகமான கருணை யாரு அப்படின்னு நம்ம இந்த பாண்டவர்களிலும் சரி திரௌபதி எல்லாருமே சேர்த்து இதுல அதிகமான கருணை உள்ளம் கொண்டவர்கள் யாரு சொல்லுங்க? அதிகமான கருணை உள்ளம் யாருக்கு? திரௌபதிக்கு தான் அதிகமான முறையிலையும், 2வது விதவை ஆயிட்டா என்ன கஷ்டப்படுவோங்கிற முறையிலையும்,
எஸ் மகனை இழந்துட்டா என்ன துயரம் ஏற்படும். ஏன்னா கணவனுக்கு அப்புறம் மகனை அந்த எல்லாத்தையும் சேர்த்து ஒன்னா இது பண்ணி அதனால கொல்ல வேண்டாம். ஆமா, அதனால அவ என்ன சொல்றா, அவனை மன்னிக்கணும் அப்படிங்கிற ஒரு அதாவது தர்ம நெறிப்படி வந்து அவனை மன்னிக்கணும் அப்படிங்கிற வந்து கருத்து கொண்டு வராங்க. நியாயம் தர்மம் அப்படின்னு நான் கூட சொல்றேன் இல்லையா, அவன் நியாயமா இருக்கானா, அவன் தர்மமா பேசினானா, ஜென்ரலாவே நாமளே சொல்றோம் இல்லையா, நியாயப்படி அவன் இப்படி செஞ்சிருக்கணும், ஆனா அவன் செய்யல இல்லையா. நம்மளாம் பேசுறோமா இல்லையா, பொதுவாவே நம்ம பேசுறோம். அதனால பாண்டவர்கள் எல்லாருமே வந்து தர்மம் அறிந்தவர்கள், நியாயம் அறிந்தவர்கள். அதனால திரௌபதி சொன்ன அந்த கருத்துக்களுக்கு எல்லாமே அவங்க வந்து ஒத்துண்டா. மாதாஜி, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் மாதாஜி. இப்போ நம்ம வந்து சாதாரணமா கிருஷ்ணர் என்ன நினைச்சாரு, எப்படி மாதாஜி ஒரு முடிவு பண்றது? அவரு சோதிக்கிறதுக்காக அப்படி செய்தாரா, இல்ல நீ கொல்லணும் அவருடைய முடிவு என்னதான் இருக்கும் அப்படின்னு நம்ம எதுவும் முடிவு பண்ணிக்க முடியாது இல்ல மாதாஜி? இல்ல அவர் சோதிக்கிறதுக்கு தான் செய்யறாருன்றத வந்து கரெக்டா கிளியராவே அதான் ஸ்ட்ராங்கா வச்சுக்கணும். பர்பட்ல கொடுத்துருக்காரு. ஓகே, இது நம்ம கருத்து கிடையாது. ஸோ ஆல்ரெடி நம்ம ஆச்சாரியா கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கருத்தை நாம அப்படிதான் எடுத்துக்கணும். ஓகேங்களா. சக்குரினம் ஃபுல் ஆஃப் கருணை இல்லையா, மகத்துவம் வாய்ந்தவரிடம் இல்லையா, மனோட பார்க்கக்கூடிய அந்த இது டூப்ளிசிட்டி, வித்தவுட் டியூப்ளிசிட்டி. நம்மள சில பேர் வந்து பாத்தீங்கன்னாக்கா இது நம்ம அனுபவிச்சு, அதாவது எக்ஸ்பீரியன்ஸ். ஒருத்தர் வந்து முதட்டளவுல வந்து நிறைய தர்மம் நியாயம் எல்லாம் பேசியிருப்பாங்க, ஆனா அவங்க செயல்கள்ல வந்து அந்த தர்மம் நியாயம் எதுவுமே இருக்கா. அதுதான் வந்து இரட்டைத்தன்மை இல்லையா. ஆனா திரௌபதி அப்படி இல்லை. ஸோ வித்தவுட் அதாவது இது பக்தர்களுக்கு மட்டும்தான் இந்த குவாலிட்டி வரும். ஏன்னா உண்மையான வேதனை வலி என்ன என்பதை வந்து உணரக்கூடியவங்க வந்து பக்தர்கள். எதையுமே அலசி பார்த்து இல்லையா, அதுல என்ன சூழ்நிலை, அந்த சூழ்நிலையில யாருக்கு என்ன பாதிப்பு, இதெல்லாமே வந்து தெரிஞ்சுட்டு செய்யறவங்க தான் பக்தர்கள். அதனால உண்மையான பாதிப்பு இருந்தா அதை விட்டு கொடுத்துருவாங்க. அந்த ஒரு குவாலிட்டி வந்து பக்தர்கள் கிட்ட உண்டு. எப்பவுமே அடுத்தவங்களுடைய துயரத்திற்கு வந்து நாம எப்பவுமே காரணமா இருக்கவே கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்க வந்து பக்தர்கள். ஸோ எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த எண்ணம் வந்து பக்தர்களுக்கு உண்டு. மேலும் ஒப்பீனியன்ஸ் இப்போ வந்து இதெல்லாம் கேட்ட பிறகு பீமன் வந்து டிஸ்கத்ரி இல்லையா, பீமன் ஒத்துக்கல. ஸோ அதாவது 52 58 அது தெரியல பார்க்கணும். ஸோ பீமா வந்து ஒத்துக்கல அஸ்வத்தாமனை வந்து மன்னிக்கிறதுக்கு. அர்ஜுனாவுக்கு கன்ஃபியூஷன். ஏன்னா ரெண்டு பக்கம், ஒரு பக்கம் திரௌபதி வந்து விட்டு கொடுத்துடணும், அப்புறம் வந்து இந்த பக்கம் கிருஷ்ணர் வந்து கொல்லணும் அப்படின்னும் போது இன்னும் ஸ்ட்ராங்கா வந்து பீமனம் வந்து எஸ் ஒன்றே ஆகணும் அப்படிங்கிற ஒரு நிலையில அவனுக்கு ஒரு மாதிரி கன்ஃபியூஷனான ஒரு மைண்ட். ஏன்னா உள்ளுக்குள்ள அவன் கருணை, அவனுக்கு கொல்லணும்ன்ற அந்த இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனா இந்த பக்கம் ஸ்ட்ராங்கா கிருஷ்ணருமே சொல்றதுனால அவனுக்கு அந்த குழப்பமான அந்த சூழ்நிலை வந்து வருகிறது. வாட் டு டு in order to satisfy both the parties இல்லையா. ஒரு பக்கம் கிருஷ்ணர் பீமன் கொல்லணும் அஸ்வத்தாமன், இன்னொரு பக்கம் யுதிஷ்ட மகாராஜ் திரௌபதி நகுல் சகாதேவன் எல்லாருமே விட்டுருங்கன்றாங்க. உடனே என்ன பண்ணிட்டாரு அவரு அர்ஜுனர் வந்து இறைவனுடைய தாழ் படைந்து விடுகிறார். ஸோ இந்த ஒரு சூழல்ல இருந்து நம்ம வாழ்க்கையில என்ன படிப்பினை எடுத்துக்கணும்னா, எந்த சூழலிலுமே நம்மளால ஒரு டிசிஷன் எடுக்க முடியல இல்லையா, உசிதமான ஒரு அதாவது நிலையை வந்து நம்மளால நிலைப்படுத்திக்க முடியல, ஒரு காரணத்தை கொண்டு இந்த டிசிஷன் இப்படிதான் போகணும்னு நம்மளால எடுக்க முடியாம ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையில நாம் இருந்தோம்னாக்கா அப்பா என்ன பண்ணுவாங்க, நம்ம வந்து இறைவனுடைய பாதங்களை விட்டுறணும். ஓகே, இதுக்கான ஒரு உதாரணம் சொல்லணும்னாக்கா, என்னோட லைவ் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ we are running the business இல்லையா. ஸோ ஒரு அல்ட்ராசவுண்ட் சர்வீசஸ் நாங்கள் எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். இதுல பாத்தீங்கன்னாக்கா இந்த நிறைய தேர்ட் பார்ட்டிஸ் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா கம்பெனிக்கு சம்பந்தம் இல்லாதவங்க எல்லாமே நான் தான் கம்பெனின்னு போட்டிட்டு போவாங்க இல்லையா. ஸோ இந்த சூழல் வந்து நான் 3 வருஷமா பார்த்துட்டு தான் இருக்கேன். இது 2 வருஷம் முடிய போறது, 3ஆவது வருஷம் ஸ்டார்ட் ஆக போறது. ஆனாலும் அடுத்தவங்களுடைய இதுல வந்து வயிற்றுல நம்ம அடிக்க கூடாது. ஏன்னா அவனுடைய தவறு அவன் அனுபவிக்க போறான் இல்லையா. பிசினஸ்ல போயிட்டு நாம ஒருத்தர் மட்டும்தான் வாழணும் அப்படின்னு நினைக்கவே கூடாது இல்லையா. அவன் தவறாகத்தான் பிசினஸ் பண்றான், நாம வந்து ஆத்தரைஸ்டா இருக்கும், ஆனா அவன் அன்ஆத்தரைஸ்டா பண்றான். அப்படி இருந்தும் கூட நம்ம அதை பத்தி நம்ம பெருசுப்படுத்தாம நம்ம உழைப்ப நாம ஃபுல் எஃபர்ட் போடணும் அப்படின்னு தான் நம்ம எம்ப்ளாயிஸ் எல்லாமே அதான் சொல்லுவேன் நான். ஆனா இப்ப எப்படின்னாக்கா கரெக்டா வந்து ஆன் த ஸ்பாட்ல அந்த ஒன் ஆஃப் த தேர்ட் பார்ட்டி வந்து மாட்டின்றான் போன வாரம் வெள்ளிக்கிழமை. ஸோ இப்போ நான் விட்டேன்னா எக்ஸ்பிளைன் பண்ணலனாக்கா நாளைக்கு என்னுடைய அந்த டிசிஷன் என்னன்னா ஆகட்டும்,
நாளைக்கு நான் தவறை இழைத்து கொண்டே இருக்கிற ஒருத்தனுக்கு வந்து நிறைய மன்னிப்பு கொடுத்தாச்சு இல்லையா? ஆனா கடைசியில அது எனக்கே தான் வந்து வினையாக முடியும் என்பதற்காக நான் என்ன பண்ணிட்டேன், ஹையர் அத்தாரிட்டிக்கு சொல்லிட்டேன். நான் மெயில் ஆச்சு. ஓகே, இன்னைக்கு அந்த ஹையர் அத்தாரிட்டி பாத்தீங்கன்னாக்கா இட்ஸ் கோயிங் மெயில் கம்யூனிகேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது மாதிரி நம்ம அப்பயும் அனுப்பும்போது, கிருஷ்ணா இது எனக்கு நல்லதா கெட்டதான்னு தெரியல, எனக்கு இது சொல்றதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது தான், ஆனாலும் இது நான் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்துல வந்து இருக்கேன். அந்த பொசிஷனுக்கு நான் தள்ளப்பட்டிருக்கேன். டிசிஷன் என்னால எடுக்க முடியாது. ஐ கான்ட் டேக் டிசிஷன். என்னுடைய மனசு என்ன சொல்லுது, போனா போது விட்டுடுன்னு சொல்லிட்டு. ஆனா தர்ம நெறி பிரகாரம் நான் அதை செய்துதான் ஆகணும். இல்லைன்னா என்னுடைய பிசினஸ் இம்பாக்ட் ஆகும் நாளைக்கு. வேற வழி இல்லை. ஏன்னா அந்த பிசினஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஒரு 15 எம்ப்ளாயிஸ் வேலை பண்றாங்க. அவங்களுடைய வாழ்க்கை இல்லையா, அவங்களுடைய அதாவது வாழ்வாதாரம், மாத சம்பளம் வாங்கி அவங்களுடைய வாழ்க்கையை நடத்திட்டு இருக்காங்க. அந்த 15 பேருடைய உணவு வந்து, அதாவது அவங்களுடைய வாழ்க்கை நிலை இந்த பிசினஸ்ல தான் இருக்கு. அதனால வந்து அவங்களுடைய வாழ்க்கை நிலையை வந்து நீ என்ன பண்ணணும், எதுக்கணுமா வேணாமான்றது நீ டிசைட் பண்ணிக்கோ கிருஷ்ணா, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு விட்டுட்டேன் நான். ஸோ இப்படிதான் நாம வந்து ஷெல்டர் எடுத்துக்கணும். இதுக்கு ஒரு உதாரணமா தான் உங்களுக்கு சொல்றேன். ஒவ்வொரு விஷயத்திலுமே நம்மளால முடிவு எடுக்க முடியும்னா அந்த டிசிஷன் இறைவன் நம்ம உள்ளுக்குள்ளது நமக்கு வழி நடத்துறார் அப்படிங்கிற அந்த டிசிஷனை வந்து நம்ம அப்படியே எடுத்துட்டு போயிடலாம். ஓகே, ஆனா வந்து நமக்கு டிசிஷன் எடுக்க முடியல, இது அவசியமே கிடையாது, ஆனா இது செய்துதான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும் பாருங்க. அப்போ வந்து நாம we have to take the shelter இல்லையா? அந்த நிலை தான் இப்ப வந்து அர்ஜுனர் வந்து செய்திருக்கார். லார்ட் கிருஷ்ணா ஹார்மனைஸ் சிச்சுவேஷன். அப்புறம் வந்து கிருஷ்ணர் அதுல இன்வால்வ் ஆகி இண்டிகேட் அர்ஜுனா டேக்ஸ் ப்ராப்பர் ஸ்டெப்ஸ், கட்டிங் த ஹேர் ஆஸ் கொஞ்சம் பனிஷ்மெண்ட்டா நீ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவார் கிருஷ்ணர் இல்லையா? அதனால வந்து அங்கங்க அவனுடைய முடி வந்து வெட்டிடுவார். டேக்ஸ் அவுட் ஜுவல். அவனுடைய இந்த இடத்துல வந்து அவனுக்கு அவருடைய தந்தையால் கொடுக்கப்பட்ட அந்த அதாவது அஸ்திரத்தினுடைய பவர் எல்லாமே இங்க இருக்கும். அவனுடைய பாதுகாப்புக்காக அவருடைய தந்தை கொடுத்து போயிருப்பார், அதையுமே வந்து எடுத்துருவாங்க. வித்தவுட் வெல்த், அதாவது எதுவுமே கிடையாது இல்லையா, அதாவது ஆஸ்திகள் கிடையாது, ரெசிடென்ஸ் கிடையாது, விச் இஸ் ப்ராப்பர் பனிஷ்மெண்ட் ஃபார் த பிரம்ம பந்து அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் வந்து அறிவுறுத்துவார். ஸோ இதோட இந்த அத்தியாயம் வந்து பிபிடில முடியாது. நாம வந்து ஸ்லோகத்துல வந்து நம்ம 35 to 52 நம்ம படிக்க வேண்டாம். பேலன்ஸ் இருக்கக்கூடிய அந்த 24 34, அடுத்து வந்து 52 58 வந்து நாம படிக்கலாம். சரிங்களா? ஸோ புதன்கிழமை நான் ஃப்ரீயா இருந்தேன்னா அன்னைக்கே நான் வந்து குரூப்ல மெசேஜ் போடுறேன். அன்னைக்கு படிச்சு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஓகே, ஒன்லி படிக்கிறது தான் அன்னைக்கு. ஓகே, ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? எனி டவுட்ஸ்? ஹரே கிருஷ்ணா. இல்ல மாதாஜி. சிந்து வைஷ்ணவேபியோ நமோ நம. ஆனந்த கோட்டி வைஷ்ணவ நாமச்சரிய ஹரிதாஸ் ஹரே கிருஷ்ணா.